सिद्धिनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी कामाक्ष्याः करुणाकटाक्षदधी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः परान्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं भुर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नीकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहन्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसं आहादयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्वधाम्ना
अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरदलितकदायावधिकेदिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणाद् भवेत्। ऊनिरेच्छुवर् वैत्तृगण्भुतुण्णाट्टिपुरोमम्येन्दु ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொடர்ந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம குருபவன புரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ய ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிரிகித புருஷார்த்த सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनूतन पटुतरे श्रीमद्भागवते महापुराणे पारमहंस्यां संहितायां प्रथमस्कन्धे अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः। சிஹப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் சூத பௌராணிகர் நைமிஷாரண்யத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவரை நன்னா கௌரவம் பண்ணி சௌனகாதி ரிஷிகள்லாம் ஆறு கேள்விகள் கேட்குற அந்த ஆறு கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ரீதியில் தான் ஸ்ரீமத் பாகவதம் முழுக்க அமைஞ்சிருக்கு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாள் சுகாச்சாரியாளுக்கு ரெண்டு ஸ்லோகங்களால் சூதர் நமஸ்காரம் பண்ணி பகவான்கிட்ட பக்தி வரும்படியாக எது செய்கிறதோ அதுதான் எல்லாத்துக்கும் மேற்பட்ட உயர்ந்த தர்மம். சவை பும்சாம் பரோ தர்மா யயா பக்தி ரதோக்ஷஜே தர்மஸ்யகி அபவர்க்யஸ்ய ந அர்த்தா அர்த்தாய உபகல்பதே. தர்மத்துடைய லட்சியம் அபவர்க்கம்னு சொல்லக்கூடிய மோட்சமே தவிர பணம் சம்பாதிக்கிறதுக்காக தர்மம் இல்லை. அர்த்தமும் நியாயமாக ஏற்படக்கூடிய ரொம்ப அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் அர்த்தம். அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறது உயிர் வாழறதுக்காக, உயிர் வாழறது தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக,
தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறது தத்துவம்னா என்னன்னா ரெண்டாவது வஸ்து இல்லாத பிரம்மம், அததான் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்தத்தே. இதுக்கு ஒரு வியாக்கியானத்தில் சொல்கிறபோது பிரம்மேதி ஸ்ருதிஷு பரமாத்மா இது ஸ்மிருதிஷு பகவான் இது புராணயுஷ சப்தத்தே அப்படின்னு வியாக்கியானம் பண்ணேன். வேதம் பிரம்மங்கிற பதத்தால் குறிக்கும் அந்த பரபிரம்மத்தை வேதமானது சத்யம் ஞானமனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன்னு இப்படி வேதம் குறிக்கும். புராணங்களில் பேசுறதுக்கு முன்னாடி ஸ்மிருதி பகவானுடைய ஸ்மிருதியாக இருக்கக்கூடிய கீதையில் பரமாத்மா என்ற பதத்தால் பரமாத்மா அப்படிங்கிற சப்தத்தாலும் பரபிரம்மத்தை சொல்லியிருப்பாள். அதே மாதிரி புராணங்கள்லாம் பகவான் என்ற பதத்தால் பேசும். பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்தியதே, அப்பேற்பட்ட பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஜென்மாவுடைய பரமலட்சியம். அதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை பகவானுடைய முக்கியமான 22 அவதாரங்கள் அதை சொல்லக்கூடிய கிரந்தம். ஆனால் 22 அவதாரங்களோடு நின்று போயிடுத்து பகவானுடைய பிரபாவம் நினைக்காதவங்கோ, அவனுடைய அவதாரங்களுக்கு எண்ணிக்கை கிடையாது. அப்பேற்பட்ட அவதார வைபவத்தை வர்ணிக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தை நாரதருடைய பிரேரணையால் வியாசாச்சாரியால் ரச்சனம் பண்ணி தன்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளான சுகாச்சாரியாளுக்கு உபதேசம் பண்ணி வச்சாள். சுகாச்சாரியால் கங்கா தீரத்து ராஜோபவேச சங்கல்பத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய மகாராஜாவான பரீட்சத்துக்கு உபதேசம் பண்ணுற போது ஆயிரக்கணக்கான சாதுக்களும் முனிவர்களும் கூடியிருக்கக்கூடிய அந்த சன்னிவேசத்தில் எங்கேயோ ஒரு கோடியிலிருந்து அடியேனும் சிரவணம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சேன், மகர்ஷியுடைய அனுகிரகத்தால் தெரிஞ்சு விட்டு உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்னு ஆரம்பித்தாள். அப்போதான் சௌனக சில கேள்விகள் கேட்டால் வியாசாச்சாரியால் இதை ரச்சனை பண்ணும்படியா என்னமா நேர்ந்தது, அதை பிரம்மனிஷ்டாளாக இருக்கக்கூடிய தன்னுடைய புத்திராளுக்கு என்னமா அத்தியனம் பண்ணி வச்சாள். பிரம்மனிஷ்டாள் சரீர ஸ்மரணமே இல்லாமல் அப்படி அவதூத்தாளாக சஞ்சாரம் பண்ண மகானுபாவாடாச்சே, அவளை பார்த்த உடனே குளத்தில் ஸ்நானம் பண்ணிருக்கக்கூடிய ஸ்திரீகளுக்கு கூட தாங்கள் ஸ்திரீகள் வஸ்திரத்தெடுத்து சரீரத்தை மறைச்சிக்கணுங்கிற எண்ணம் கூட மறைஞ்சு போகும்படியா தன்னறியாமலேயே அனுகிரகம் பண்ணிவிட்டாளே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுகாச்சாரியால் ஒரு வீட்டு வாசலுக்கு முன்னாடி 5 நிமிஷம் ஒரு கோதோக மாத்திரத்துக்கு மேலே நிற்காத பிரபு எதுக்காக இந்த பாகவதத்தை கிரகிச்சின்றாள் வியாசத்தேர்ந்து. இதை பரீட்சத்துக்கு சொல்லும்படியா எப்படி வந்தது, பரீட்சத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு கங்கா தீரத்தில் பிராயோபவிய சங்கல்பத்தோடு வந்து அமரணம், இதையெல்லாம் சொல்லணும்னு கேட்டாள். அந்த அவதாரிக்கா ரூபமாக இருக்கக்கூடிய சரித்திரத்தை தான் பிரதம ஸ்கந்தம் முழுக்க சொல்கிறாள். வியாசர் துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் ஜாத பராசரா யோகி வாசவியாம் கதையா ஹரேகன்னு சாட்சாத் பகவான் நாராயணனுடைய ஒரு அம்சாவதாரமாக துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் ஆவிர்பவிச்சவர். துவாபரே சமனு பிராப்தே திருத்தீயே யுக பர்யே ஜாத பராசராத் யோகி வாஹாசவ்யாம் கதையா ஹரேகே. பின்னாடி வரக்கூடிய கலியுகத்தில் ஆயுசு ரொம்ப குறைஞ்சி போயிடுமே, எல்லா ஜீவர்களுக்கும் கிரகிக்கக்கூடிய புத்திசக்தியும் குறைஞ்சி போயிடுவேன்னு சொல்லி பரம கருணையான சர்வவேதங்கள் சர்வசாஸ்திரங்களுடைய சாரத்தை பாகவதமாக இன்னும் ரச்சனை பண்ணி ஆகலை. மகாபாரதம் என்ற மகேதிகாசத்தை முதல்ல ரச்சனை பண்ணாள். வேதத்தை நான்காக பிரித்து கொடுத்து நாலு சிஷ்யாளுக்கு உபதேசம் பண்ணி வச்சாள். மகாபாரதத்தை ரச்சனை பண்ணாள். பிரம்மசூத்திரத்தை ரச்சனை பண்ணாள். 17 புராணங்கள் பாகவதத்தை தவிர மீதி 17 புராணங்களையும் ரச்சனை பண்ணி இவ்வளவும் பண்ண அப்புறம் மனசு ஏதோ குறையோடு இருக்கக்கூடியவரை போல வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய வியாசருடைய ஆசிரமத்துக்கு நாரதர் வந்து சேர்ந்து ஏன் இப்படி முகத்தில் கடை இல்லாமல் இருக்குதுன்னு கேட்டபொழுது எனக்கு காரணம் தெரியலே, நீங்கள் தான் சொல்லணும்னு வியாசர் பிரார்த்திக்க, நீங்கள் தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் 4 விதமான புருஷார்த்தங்களையும் விசேஷமாக எடுத்து நல்லா விஸ்தாரமாக பேசினேள் பாரதத்தில் அதே அளவுக்கு பகவான் ஸ்ரீ கோபாலனுடைய பெருமை எடுத்து பேசுகிற வாசுதேவனுடைய பெருமை எந்த கிரந்தத்தில் இருக்கோ அதை தான் மகான்களெல்லாம் சேவிப்பாள். இல்லைன்னா பகவானுடைய பெருமையை பேசலேன்னா காக்கா வந்து சேவிக்கக்கூடிய தீர்த்தமாக போயிடும், அந்த ஹம்சங்கள் வந்து ரமிக்காது. நயத்வச்சித்ரபதும் ஹரேர் யசஹா ஜகத் பவித்ரம் பிரகிருஹிணி தகர்ஹிச்சித்து தத் வாயசம் தீர்த்தமுஷந்தி மானசாஹா ஹம்சானயத்ர
நிரமந்தி உஷிக்ஷையாக நகத்திர ஹம்சாக நிரமந்தி உஷிக்ஷையாக. அதனால் பகவானுடைய பெருமையை பேசுறது, அவனுடைய கல்யாண குணங்களை சிரவணம் பண்ணுறது, இதுதான் ஜென்மாவை கரையேற்றி வைக்கக்கூடிய விஷயம். நாம் செய்யக்கூடிய அத்தனை சத்காரியங்களும் சபலமாக போகிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பூர்வ விற்த்தாந்தம் முந்தின ஜென்மாவில் ஒரு தாசீபுத்திரனாக இருக்கிற போது விவரம் தெரியாத 5 வயசு குழந்தையாக இருக்கக்கூடிய சமயத்தில் மகான்களுக்கு சாதுர்மாச காலத்தில் கொஞ்ச நாள் கைங்கரியம் பண்ணி அவளுடைய உச்சிஷ்ட பிரசாதத்தை புஜிக்கும்படியான பாக்கியத்தடைஞ்சு அதனால் எத்தனையோ ஜென்மாக்களாக லேயர் லேயராக மண்டி கிடக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் விலகி போய் பகவான்கிட்ட பக்தி ஏற்பட்டு அந்த மகான்கள் சாதுர்மாசத்தை முடிச்சுட்டு கிளம்புற போது பகவான் உபதேசம் பண்ண பரம சூக்ஷ்மமான ஞானத்தை இந்த குழந்தைக்கு உபதேசம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாள். ஒரு நாளைக்கு தாயார் சாயங்காலம் பாலை கறந்துட்டு திரும்பி வரபொழுது காலத்தால் தூண்டப்பட்ட ஒரு பாம்பானது காலில் கடித்து தாயாருக்கு உயிர் போயிடுத்து. அம்மாங்கிற ஒரே ஒரு பந்தம் இருந்து அந்த பந்தத்தையும் பகவான் போக்கி வச்சு விட்டாருன்னு அனுகிரகமாகவே எடுத்துட்டு கால் போன போக்கில் வடக்கு நோக்கி கிளம்பி பல புண்ணியக்ஷேத்திரங்களில் தரிசனம் பண்ணிட்டு புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணி வரபோது பகவானுடைய ஸ்வரூபத்தை தியானம் பண்ணுற போது ஒரு க்ஷணத்தில் அனுபூதி மாத்திரம் ஒரு இடத்துல நின்றுது. அந்த அனுபூதி அடுத்த க்ஷணம் மறைஞ்சு போயிடுத்து. அஸ்ரீர் வாக்காக பகவான் அனுகிரகம் பண்ணி இந்த அனுபூதி நிலச்சி நிற்கணும்னா அடுத்த ஜென்மாவில் தான் உனக்கு அந்த பிராப்தி அப்படின்னு சொல்ல, அடுத்த ஜென்மா எப்போ வரப்போகுதுன்னு காத்திருந்து உலகம் முழுக்க சஞ்சாரம் பண்ணாலாம் பகவானுடைய அனந்த கல்யாண முறைங்களை காதால் கேட்டுண்டு வாக்கால் கீர்த்தனம் பண்ணிட்டு மனசால் ஸ்மரணம் பண்ணிட்டு நாமானி அனந்தஸ்யகதத்ர பஃபடன் குஹ்யானி பத்ராணி கிருதானி ச ஸ்மரன் காஹம் பர்யடன் துஷ்டமனாஹ கதஸ்பிருஹ காலம் பிரதீக்ஷன் விமதோ விமத்சரஹ. அடுத்த ஜென்மாவரம் பிரம்மாவுடைய மானசபுத்திரனாக நாரதராக தோன்றி பகவான் கொடுத்த வீணை சப்தஸ்வரங்களையும் 7 தந்திகளாக கொண்டிருக்கக்கூடிய வீணையை வீட்டிண்டு பகவத் குணத்தை கானம் பண்ணுறாள். பகவான் ஹிருதயத்தில் தானாக வந்துடுறாள் கூப்பிடத்துக்கு முன்னாடி. பகவானுடைய குணங்களை எல்லாம் வர்ணிக்கிறது, பகவானுடைய நாமாவை கீர்த்தனம் பண்ணுறது, இதுதான் சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடப்பதற்கு படகு தெரிஞ்சு விட்டேன். பவ சிந்து ப்ளவோ திருஷ்டா ஹரிச்சர்யானுவர்ணனம் இப்படி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாள். சமாதியில் இருந்தபடி நீங்கள் பாகவதத்தை ரச்சனை பண்ணணும்னு அனுகிரகம் பண்ணிட்டு போயிட்டாள். இந்த சரித்திரத்தை சொல்லிட்டு வரக்கூடிய சூதர் ஆச்சரியப்பட்டு தேவர்ஷி சிரேஷ்டராக இருக்கக்கூடிய நாரதர் எவ்வளோ பாக்கியம் பண்ணவர், உலகம் முழுக்க ஒரேடியாக மனசு நொந்து கிடக்கு, நொந்து கிடக்கக்கூடிய உலகத்துக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுத்துட்டு வீணையை மீட்டுண்டு பகவத்குணத்தை கானம் பண்ணிட்டு சஞ்சாரம் பண்ணுறாரே. அஹோ தேவர்ஷி தன்யோயம் யத் கீர்த்திம் சார்ங்க தன்வனஹா காயன் மாத்யன் இதம் தந்த்யா ரமயதி ஆஹாசுரம் ஜெகது. இப்படி நாரதர் அனுகிரகம் பண்ணிட்டு போயிட்டார் என்ற சரித்திரத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. உடனே வியாசாச்சாரியார் சரஸ்வதி நிதி தீரத்தில் சம்யாப்ராசம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய ஆசிரமத்திலிருந்து சமாதியில் இருந்தபடியே இந்த பாகவதத்தை ரச்சனை பண்ணாள். இந்த பாகவதத்துக்கு என்ன பெருமைனாள், யஸ்யாம் வை ஸ்ரூயமாணாயாம் கிருஷ்ணே பரமபூருஷே பக்திருத்பத்யதே சத்யஹ சோகமோக பயாபஹா. இந்த பாகவதத்தை கேட்டுட்டே இருக்கிற பொழுது பரமபுருஷனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணன்ட்ட பக்தி ஏற்பட்டுடுமாம். கேட்டப்பறம் இல்லை, கேட்டுட்டு இருக்கிற பொழுதே ஸ்ரூயமாணாயாம் கிருஷ்ணே பரமபூருஷே பக்திருத்பத்யதே பும்சஹ சோகமோக பயாபக. அந்த பக்திக்கு இந்த லட்சணம் நாள் 25 வயசுல ஒரே புத்திரம், வேற குழந்தைகள் கிடையாது. அந்த குழந்தை நன்னா அப்படி மலர்ந்து அவனுடைய வாழ்க்கை வரக்கூடிய சமயத்துல திடீர்னு ஒரு விபத்துல போயிட்டான். ஒரே புத்திரம், மனசு கொஞ்சம் கூட தடுமாற்றம் அடையாமல் இருக்கணும். அதை விட சோகம் வேற ஒன்று கிடையாது உலகத்துல. இந்த சோகம் வந்து பாதிக்காமல் இருக்கணும். மோகம் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை போகத்தையும் காலில் கொண்டு கொட்டுறேன்னு சொன்னால் கூட மனசு மாறாமல் இருக்கணும். வா மகான் சிவன் சார் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்க ஒரு பெரிய மந்திரக்கோல் மேஜிக் வேண்ட், எறவானா கொடுக்கக்கூடிய மேஜிக் வேண்ட் ஒரு சிறந்த விவேகியுடைய கையில் கிடைச்சா, ஒரு விவேகியாக இருந்தாருன்னா சாதாரண விவேகியாக இருந்தாருன்னா உலகத்துடைய க்ஷேமத்துக்காக அந்த மந்திரக்கோலை உபயோகப்படுத்தலாம். சிறந்த விவேகியாக இருந்தால் அதை முறித்து தூக்கி போட்டுக்கணும்னு எழுதியிருக்க. ஏன்னா
அப்படிங்கிறது பொல்லாது. எத்தனையோ விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சாதனம் நம்ம கையில் இருக்குன்னு தெரிஞ்சால் மனசு மாறத்துக்கு எத்தனை நாள் வேணும்? சாதுக்களுக்கு கூட மனசு மாறி போயிடும்னா தசரதர் வாக்காளர் சொல்கிற போது, கிந்து சித்தம் மனுஷியானாம் அனித்யம் இதுமேமதிகி சதாஞ்ச தர்ம நித்யானாம் கிருதசோபிதராகவான்னு சுவாமி ராமன்ட்ட பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி தசரதர் சொல்கிறார். அதனால் அந்த வாண்டான்னு துச்சமாக நினச்சி விலகிக்கக்கூடிய ஒரு மோகத்தை ஜெயிச்சனர. அதே மாதிரி சோக மோக பயாபகா, எல்லாத்தையும் விடக்கூடிய பயம், தெற்கிலேருந்து வரக்கூடிய பயம். அந்த தெற்கிலேருந்து யமனே வந்தால் கூட சந்திரசேகரமாஸ்ரயே மம கிங்கரிஷ்ய தீவைஹி யமஹ, இப்படி ஒரு 8 ஸ்லோகங்கள் சந்திரசேகராஷ்டகம்னு மார்க்கண்டேயர் பண்ணியிருக்கார். ஜெயமங்கள ஸ்தோத்திரத்தில் எங்கள் பெரியவாத பிரசுரம் பண்ணியிருக்காள். சந்திரசேகரன் ஆசிரியக்கிறேன், யமன் வந்து என்னை என்ன பண்ண முடியும்? ஓ டெத் வேர் இஸ் ரெஸ்டிங் அப்படின்னு ஆங்கில கவி கேட்ட மாதிரி, இந்த மிருத்யுவே வந்தாலும் கூட பயப்படாமல் கலங்காமல் சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சோகம் மோகம் பயம் மூளையும் போக்கி வைக்கக்கூடிய பக்தி, அதான் உண்மையான பக்தி. அதாவது பாகவதத்தில் சொல்லிருக்கக்கூடிய உயர்ந்த பக்திகள்லாம் பார்த்தேன்னா ஞானத்துக்கும் அந்த உசந்த பக்திக்கும் வித்தியாசமே சொல்ல முடியாது. அப்படிதான் லட்சணங்கள்லாம் சொல்லியிருக்காள். சோகத்தையும் மோகத்தையும் பயத்தையும் போக்கி வைக்கக்கூடிய பக்தி எந்த பாகவதத்தை கேட்டுட்டே இருக்கிற போது பகவான் சரணத்தில் ஏற்படுமோ அப்பேற்பட்ட பாகவத்தை ரச்சனம் பண்ணாளாம். யஸ்யாம் வை சூயமானாயாம் கிருஷ்ணே பரம பூருஷே பக்திருத்பத்யதே சத்யா பக்திருத்பத்யதே பும்சா சோகமோக பயாபகா. இந்த சோகமோக பயாபகாங்கிற பாகவதத்துடைய அந்த சாரத்தை அப்படியே தீக்ஷர்வாள் தோடியில் ஒரு கீர்த்தனை, ஸ்ரீகிருஷ்ணம் பஜமானசா அப்படின்னு ஒரு தோடி கீர்த்தனையில் சோகமோக பயஹரம் அப்படின்னு ஒரு பதம் யூஸ் பண்ணார். இது அவருக்கு டிப்ளின் பெருவாளுக்கு ரொம்ப பிரியமான கீர்த்தனை. ஏன்னா குரு பவன புராதீஷ குருவாயூரப்பன் வேறு இல்லை, ஸ்ரீகிருஷ்ணன் வேறு இல்லைன்னு பாடியிருக்கார் இந்த கீர்த்தனையில். அதில் சோகமோக பயஹரம் இந்த கீர்த்தனை பாடமாக இருக்க குருவா யாராவது வந்தால் அவள் இதை பாட சொல்லி கண்ணு கண்ணீருவான் சிரவணம் பண்ணுவாள். அவள் சிரவணம் பண்ணுறத நாம் தர்சனம் பண்ணது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். அப்படி பாகவதத்தை ரச்சனம் பண்ணி தன் புத்திராளாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளுக்கு உபதேசம் பண்ணி வச்சாள். புத்திரம் ஆத்மவதாம்பரம் நாள் வேற ஒரு இடத்துல ஆத்மாவை தெரிந்து கொண்ட ஞானிகளுக்குள்ள சிறந்தவராக இருக்கக்கூடிய புத்திரருக்கு இந்த பாகவதத்தை உபதேசம் பண்ணி வச்சாள். பிரம்மனிஷ்டாள் ஏன் இந்த பாகவதத்தை கிரகிக்கணுங்கிறதுக்கு மேல காரணம் சொல்றாள். ஆத்மாராமாச்ச முனயஹ நிர்க்ரந்தாஹ அபி உருக்ரமே குர்வந்தி அஹைதுகீம் பக்திம் இத்தம் பூத குணோஹரிஹி ஹரேஹே குணாக்ஷிப்தமதிஹி பகவான் பாதராயணிஹி அத்யகாத் மகதாக்யானம் நித்யம் விஷ்ணு ஜனப்பிரியஹ. நாமெல்லாம் துவந்துவாராமாடா இருக்கும். துவந்த பாவங்கள்னா எதிர்ப்பதமாக ஏற்படக்கூடிய பாவங்கள். ஃபெனாமினல் வேர்ல்டில் இந்த விவகார லோகத்தில் சுகம்னு ஒன்று இருந்தால் துக்கம்னு ஒன்று இருக்குது, லாபம்னா நஷ்டம்னு ஒன்று இருக்குது, பிரீத்தினா அப்ரீத்தின்னு ஒன்று இருக்குது, வெற்றினா தோல்வின்னு ஒன்று இருக்குது, மானம்னா அவமானம்னு ஒன்று இருக்குது. இந்த எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ஜோடிகளுக்கு துவந்த பாவங்கள்னு பேர். இந்த துவந்தங்கள்ல தான் நாம் ரமிச்சுன்னு இருக்கோம். ஆனால் மகான்கள்லாம் ஆத்மாவதியே ரமிக்கக்கூடியவர்கள். அவாதான் ஆத்மாராமர்கள். ஆத்மனி ரமதே இது ஆத்மாராமகா. ஆத்மாவதியே ரமிக்கக்கூடிய மகான்கள் அவளுக்கு பகவான பஜனம் பண்ணி ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆத்மாராமாச்ச முனியா நிர்கந்தாக அப்பி ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய படிமுடிச்சிருக்க அந்த சந்தேகமாக இருக்கக்கூடிய படிமுடிச்சுதான் கிரந்தின்னு பேர். அத ஒரு இடத்துல மகாத்மத்தை சொன்னாள், வித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்யந்தே சர்வசம்சயாக க்ஷியந்தே சாஸ்ய கர்மாணி சப்தாக ஸ்ரவணே கிருதே அப்படின்னு ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல திருஷ்டையேவ ஆத்மனி ஈஸ்வரேன்னு மூலத்தில் பாகவதத்தில். உபநிஷத்தில் இதே மந்திரமானது வருது, வித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்யந்தே சர்வசம்சயாக க்ஷியந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரே. மனசில் இருக்கக்கூடிய படிமுடிச்செல்லாம் அவந்து போயிடும். வித்யதே ஹிருதய கிரந்திஹி
சந்தேகங்கள்லாம் நசிச்சு போயிடும். சித்தியந்தே சர்வ சம்சயாக கர்மா கரைஞ்சு போயிடும். க்ஷியந்தே ஜாஸ்ய கர்மாணி எப்பனா தஸ்மின் திருஷ்டே பராவரே பரம் அவரம்னு ரெண்டு ரூபங்களாக உலகத்துக்குள்ள அந்தரியாமியா உள்ள பகவான் நுழைஞ்சிருக்கக்கூடிய ரூபம் அவரம். உலகத்தை கடந்து டிரான்சென்டென்டலாக இருக்கக்கூடிய ரூபம்தான் பரம். அதாவது டிரான்சென்டென்ஸ்னு ஒரு குணம், இம்மனன்ஸ்னு ஒரு குணம் இங்கிலீஷில். இதை ப்ரொஃபஸர் சங்கர் நாராயணன் தன்னுடைய மெமோரியல் லெக்சரில் ரொம்ப அற்புதமாக அப்சர்வ் பண்ண, உலகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக மாத்திரம் பகவான் இருந்துட்டானே, ஆனால் டிரான்சென்டென்ட்டாக மாத்திரம் இருந்துட்டான்னா அவனால் உலகத்துக்கு உபயோகம் இல்லை. இம்மனண்ட்டாக மாத்திரம் அந்தரியாமியாக மாத்திரம் இருந்துட்டான், அவன் உலகத்தை கடந்து இல்லைன்னா நம்ம போல் அவன் ஒத்தனாக போயிடுவனே. ஏ பியூர்லி டிரான்சென்டென்ட் காட் would be lost to the world, whereas a purely immanent God would be lost within it. அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சம்மரைஸ் பண்ணி சொன்னேன். அதனால் ரெண்டு தன்மைகளும் வேணும் பகவானுக்கு. அந்தரியாமியாகவும் இருப்பன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு பரமாத்மாவாகவும் இருப்பன். அதனால் பரம் அவரம் ரெண்டு ரூபங்கள் பகவானுக்கு. இந்த பரமா அவரமாக உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கக்கூடிய அந்தரியாமியாக, உலகத்தை கடந்த பரவஸ்துவாக, ரெண்டு ரூபத்திலையும் இருக்கக்கூடிய பகவானை எவன் ஒருத்தன் தரிசனம் பண்ணுறானோ அவனுக்கு ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய படுமுடிச்சுகள்லாம் விலகி போயிடும், கர்மாவெல்லாம் கரைஞ்சி போயிடும், சந்தேகங்கள்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னு உபநிஷத் சொன்ன விஷயத்தை சப்தாகத்தை சிரவணம் பண்ணா அதே பலன் கிடைக்கும்னு மகாத்மத்தை சொன்னாள். தஸ்மின் திருஷ்டே பராபரேன்னு உபநிஷத்தில் சொன்னத்தை மூலத்தில் பாகவதத்தில் சொல்கிறபோது திருஷ்டையேவ ஆத்மனி ஈஸ்வரே, ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபுவை மனசு ஹிருதயத்தில் ஒருத்தன் பார்த்துட்டானேயானால் அவனுக்கு இந்த பலன்கள்லாம் கிடைக்கும். வித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்யந்தே சர்வ சம்சயாஹ க்ஷியந்தே ஜாஸ்ய கர்மாணி திருஷ்டயேவ ஆத்மனி ஈஸ்வரே, திருஷ்டே ஏவ ஆத்மனி ஈஸ்வரே. அந்த மாதிரி ஹிருதய கிரந்திங்கிற படிமுடிச்சு சந்தேகமாக இருக்கக்கூடிய படிமுடிச்சே கிடையாது மகான்களுக்கு. அவளுக்கு எப்போதும் மனசு ரொம்ப நிர்மலமாக இருக்கு, சந்தேகம் இல்லாமல் பரமசாந்தமாக பரமசுத்தமாக இருக்கு. அதனால்தான் நாராயண தீர்த்தர் ஒரு இடத்துல நிர்மல சித்த கோவிந்தா அப்படின்னு ஒரு கீர்த்தனையில் பாடினார். 151 கீர்த்தனைகள் மொத்தம், அதை தவிர பல கத்தியங்கள் ஸ்லோகங்கள் இதெல்லாம் சேர்ந்துதான் கிருஷ்ணலீலா தரங்கினின்னு பகவான் கிருஷ்ணனுடைய பிரசாதத்தால் கிருஷ்ணாவதாரத்திலேருந்து ருக்மிணி கல்யாணம் பரியந்தம் அற்புதமான ஒரு மகாகாவிய மாட்டமாக நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கார். அந்த கிருஷ்ணலீலா தரங்கினியில் ஒரு இடத்துல நிர்மல சித்த கோவிந்தா அப்படின்னு சொன்னார். அப்படி நிர்மலமான சித்தம் கொண்ட மகான்கள், ஆத்மாவதியே நமிக்கக்கூடியவர்கள், அவளுக்கு பகவானை பஜனம் பண்ணி ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. நாலு விதமான பக்தர்கள் பகவானை பஜிக்கிறார்கள்னு கீதையில் பகவான் சொன்னார். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹ சுகிருத்தினோர்ஜுனா ஆஹர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞாஹானீச்ச பரத ரிஷபா. ஆர்த்தி, வெளியில் சொல்லவும் முடியாமல் உள்ள வச்சு மெல்லவும் முடியாமல் இருக்கக்கூடிய துக்கம் ஆர்த்தி. அந்த ஆர்த்தியை போக்கணும்னு பகவானை பிரார்த்திக்கக்கூடிய ஆர்த்தம், ஞானமடையணும்னு ஆசைப்படுறது தான் ஜிக்யாசா, ஞாத்துமிச்சா ஜிக்யாசா. ஞானமடையணுங்கிற ஆர்வத்தில் பகவானை பஜிக்கக்கூடியதன் ஜிக்யாசு அர்த்தார்த்தி, லௌகிகமாக ஏதோ ஒரு லாபத்தை அடையணும்னு ஆசைப்பட்டு பகவானை பஜிக்கக்கூடியவன். இவெல்லாம் பஜிச்சா ஆச்சரியம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு காரியம் அடைய வேண்டியது இருக்குது பகவானுடைய கிருபையால். ஒருத்தனுக்கு ஆர்த்தி நிவர்த்தி ஆகணும், ஒருத்தனுக்கு ஞானம் வரணும், ஒருத்தனுக்கு அர்த்தத்தில் ஏதோ ஒரு லாபத்தை அடையணும். ஆனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆக வேண்டியது ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஞானியும் என்னை பஜிக்கிறான். ஞானீச்ச பரத ரிஷபாக விட்டாள், எல்லாரும் ரொம்ப பெரியவாதான் ஞானியின் சுரூபம் விட்டாள். உதாராக சர்வையை வைத்தே ஞானீது ஆத்மீவ மேமதம் அப்படின்னு பகவான் வாக்கால கீதையில் சொல்லியிருக்காள். ஆர்த்த நிலையிலிருந்து பகவான் பஜனம் பண்ணவர் கஜேந்திரன். ஆர்த்திவியக்திராக்தானக்ஞானபக்தி சுண்டோக்ஷிப்தை புண்டரீகை சமர்ச்சன் பூர்வாபியஸ்தம் நிர்விசேஷாத்மனிஷ்டம் ஸ்தோத்ரஸ்ரேஷ்டம் சோன்பகாதீத் பராத்மன். ஜிக்யாசுவா இருந்துண்டு பகவானை தெரிஞ்சுக்கணும்னு, ரிஷிகள்லாம் பகவானுடைய சுரூபத்தை தெரிஞ்சுக்கணும்னு தபஸ் பண்ணிருக்காள். அர்த்தார்த்தியாக வந்தவன் துருவன், அப்பாவுடைய மடியில் உட்கார முடியலேங்கிற ஏக்கத்தோடு வந்தாள். ஆனால் பகவத் தரிசனத்தால் என்ன எடுத்து அர்த்தார்த்தியாக இருந்தவன் ஞானியாக மாறி போயிட்டான். பிரகலாதன் ஞானியாக இருந்து பகவானை பஜனை பண்ணவாள்.
எந்த விதமான ஆசையும் இல்லை, எதிர்பார்ப்பும் இல்லை, உங்கள்கிட்ட பக்தி போகும் அப்படின்னு துருவனும் கடைசியில் அந்த முடிவுக்கு தான் வந்தான். பிரகலாதன் ஆரம்பத்திலேருந்தே அந்த முடிவெதிகே இருந்துவிட்டார். இப்படி ஞானிகளாக இருக்கிறவா அவளுக்கு பகவானை பஜனை பண்ணி அடைய வேண்டியது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பகவத் பக்தி பண்ணுறாளே நாள் பகவானுடைய தன்மை எப்படி பக்தி பண்ண முடியா தூண்டிவிடும். குர்வந்தி அகை துகீம் பக்திம் இத்தம் பூத குணஹரிஹி, காரணமே இல்லாமல் பக்தி பண்ணுவாளா? அதான் அகைதுகி பக்தின்னு பேர். இந்த அகைதுகி பக்தியை மகான்கள் பண்ணுற போது அவளுக்கு பகவான் பண்ணக்கூடிய கருணையும் அவ்வியாஜமான கருணையாக இருக்குது. காரணமே இல்லாத கருணை. ஏன் கருணை காட்டலான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏன் இங்கே பகவானை பக்தி பண்ணுறேன்னு சொன்னால் சொல்ல முடியாது. இதை குலசேகர ஆழ்வார் முகுந்த மாதையில் ஆரம்பத்திலேயே ஒரு ஸ்லோகத்தில் ரொம்ப அழகாக சொன்னார். துவந்த பாவங்களை கடந்து போகணுங்கிறதுக்காக உன்னுடைய சரணாரவிந்த துவந்தத்தை நான் ஆராதிக்கலை. கும்பிபாக்கம் முதலில் நரக யாதனையிலேருந்து தப்புறத்துக்காக நான் உன்னை பஜனம் பண்ணலை. அதே மாதிரி ஸ்வர்கலோகங்களில் போய் திவ்யமான ரூபவதிகளாக இருக்கக்கூடிய ஸ்திரீகளோடு சேர்ந்து போகத்தை அனுபவிக்கணும்னு ஆசையால் நான் உன்னை பஜிக்கிறேன். ஏன் பஜிக்கிறேன்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு ஜென்மாவதியும் நான் உன்னை பஜனம் பண்ணிகிட்டே இருக்கேன். பஜனம் பண்ணணும் தோணுறது. இதுக்கு காரணம் கேட்காதே சொல்ல முடியாது. காரணமே இல்லாத அகைதுகமான பக்தி இது. நகம் வந்தே தவச்சரணயோகோ துவந்தம் அத்வந்தோகோ கும்பிஹி பாக்கம் குருமபிகரே நாரகம் நபனேதும் ரம்யா ரமாக மிருதுதனுலதாக நந்தனேனா பிதந்தும் பாவே பாவே ஹிருதய பவனே பாவயேயம் பவந்தம். சரி, பகவான்கிட்ட பக்தி பண்ணட்டும், இந்த பாகவதத்தை கிரகிப்பானே நாள். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் காரணம் சொன்னாள். ஹரே ஹே குண க்ஷிப்தமதிஹி பகவான் பாதராயணிஹி அத்யகாத்து மகதாக்கியானம் நித்தியம் விஷ்ணு ஜனப்பிரியா. எந்த விதமான சங்கத்திலையும் ஈடுபடாமல் முக்த சங்காளாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளுக்கு ஒரே ஒரு சங்கத்தை மாத்திரம் விட முடியலையாம். விஷ்ணு பக்தர்கள் எப்போதும் தன் பக்கத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டாளாம். அவளை எப்படி அழைக்க முடியும்? எங்காவது வாங்கோ டிஃபன் காஃபி கொடுக்குறேன்னு சொன்னால் வந்துடுவாளா? லௌகீகமான எந்த விஷயமும் அவளை ஆகர்ஷணம் பண்ணாதே. ஆனால் ஒரே ஒரு பெரிய மேக்னெட் இருக்குது அவளை இழுக்கிறதுக்கு. பகவத்குணம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தேன் இருக்கக்கூடிய இடத்துல முச்சிண்டு வரக்கூடிய தேன் வண்டை போல வந்துடுவாள். அதனால பாகவதத்தை நம்ம கைவசமாக வச்சுன்னுட்டோம்னா இதை கேட்கறதுக்காக மகான்கள்லாம் வருவாள், நமக்கு அவளுடைய சங்கம் கிடைக்கும்னு அதுக்காக பாகவதத்தை கிரிச்சுட்டாளாம். ஹரே ஹே குணக்ஷிப்தமதிஹி பகவான் பாதராயணிஹி அத்யகாத்து மகதாக்கியானம் நித்யம் விஷ்ணு ஜனப்பிரியா. இந்த பாகவதத்தை பரீட்சத்துக்கு என்னமா சொல்லும்படியா நேர்ந்தது. பரீட்சத்து ஏன் கங்கா தீரம் வரணும், சர்வசங்க பரித்தியாகம் முன்னிட்டு ஏன் கங்கைக்கு வரணும், இந்த காரணங்கள்லாம் மேலே சொல்கிறேன். ஒரு விதத்தில் பார்த்தா மகாபாரத யுத்தம் எங்கே முடிகிறதோ அங்கே பாகவத சரித்திரம் ஆரம்பமாகுது. மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 18 அக்ஷௌணி சைன்யங்கள் ரெண்டு பக்கமுமாக சேர்ந்து கௌரவாள் பக்கத்தில் 11 அக்ஷௌணி, 7 அக்ஷௌணி பாண்டவர்கள் பக்கத்தில். ஒரு அக்ஷௌகினா 20,000 தேர்ப்பட, 20,000 யானைப்பட, 60,000 குதிரைப்பட, 100,000 மேற்பட்ட காலாட்படை, இவ்வளவும் சேர்ந்து ஒரு அக்ஷோகினின்னு பேர். நினைச்சே பார்க்க முடியாது. அது மாதிரி 18 அக்ஷோகினி இருந்தால் அது எவ்வளவு இருந்திருக்கும், எண்ணிக்கையை கணக்கு போட முடியுமா? அப்பேற்பட்ட சைன்யங்கள் கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்துலேயும் கடைசியில் 18 நாள் யுத்தம் முடிகிற போது 10 தான் மிச்சம். பாண்டவாள் பக்கத்தில் ஒரு 7, 3 கௌரவர்கள் பக்கத்தில். அந்த 3 ஒத்தன் அஸ்வத்தாமா துரோணருடைய புத்திரன், தன்னுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய துரியோதனனுக்கு பரம பிரீத்திகரமாக ஒரு காரியத்தை பண்ணணும்னு நினைச்சு பாண்டவாள் 5 திரௌபதி மூலமாக பிறந்த 5 பிள்ளைகள் உப பாண்டவர்கள்னு பேர். இந்த குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கிற போது நிர்தாட்சண்யமாக குழந்தைகளை வதம் பண்ணிவிட்டான் அஸ்வத்தாமா. என்ன மிருதே கௌரவ சிஞ்சகானாம், எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் கருணை காட்ட வேண்டிய ஒரு பெரிய ஜென்மா பிராமண ஜென்மா. அந்த பிராமண ஜென்மாவை அடைஞ்சு இப்படி துஸ்ஸங்கத்தால் துரியோதன்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்பிளேஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பால் கெட்டு போயிட்டான் அஸ்வத்தாமா.
यदा मृदे कौरव सिञ्जयाना वीरेश्वतो वीरगतिङ्गतेषु मृकोदराविद्धगदाविमर्श भग्नोरुदण्डे धृतराष्ट्रपुत्रे. துரியோதன் பீமனுடைய கதையால் அடி வாங்கி உயிருக்கு மன்னாடின்னு கிடக்கான். ஓகவதிங்கிற தீர்த்தத்தில் அந்த சமயத்தில் பர்த்து பிரியம் தௌ திரௌணிகி இதி ஸ்மசம்சன்னு கிருஷ்ணாசுதானாம் ஸ்வபதாம் ஷிராம்சி உபாகரத் விப்ரியமே வதஸ்ய ஜுகுப்சிதம் கர்ம விகர்கயந்தி. ரொம்ப வருத்தப்பட்டாள் பாண்டவர்களெல்லாம். இப்படி ஒரு க்ஷணகாலம் ஏமாந்து போயிட்டோமே, யுத்த காலத்தில் முதற்கொண்டு குழந்தைகளை காப்பாற்றினோம், யுத்தம் முடிஞ்சு போயிடுத்து ஒரு க்ஷணகாலம் கவனக்குறைவால் குழந்தைகளை பறிகொடுத்துட்டோமே, ரொம்ப வருத்தப்பட்டு கதறின் இருக்காள் திரௌபதி தாயாரோனும். அதுவும் அஞ்சு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காள், அஞ்சு குழந்தைகளும் போயிட்டா எப்படி இருக்கும் அவளுடைய நிறைய நினச்சி பாருங்கோ. அப்போ தான் அர்ஜுனன் அவளை சமாதானம் பண்ணி, அம்மா வருத்தப்படாதே, ஆனயிஷ்யே சிரஸ்தஸ்யே எஸ்தே மானினி புத்திரஹா, உன் புத்திரர்களெல்லாம் யார் வதம் பண்ணானோ அந்த பாப்பியுடைய தலையை இன்னைக்கு சாய ரக்ஷ சூரிய அஸ்தமனத்துக்குள்ளவன் காலில் கொண்டு சேர்த்துடுறேன்னு சத்தியம் பண்ணி தேரில் ஏறிவிட்டாள். பகவான் சாரத்தியம் பண்ணுறாள். கோவிந்த பிரியசாரதிகி, இந்த கோவிந்த பிரியசாரதிகிங்கிற பதம் ரொம்ப ரசமான ஒரு பதம். அதாவது கோவிந்தனையே பிரியமான சாரதியாக அடைஞ்ச அர்ஜுனன் கோவிந்தனுக்கு சாரத்தியாக இருக்கிறதுல ரொம்ப பிரியமாக, அர்ஜுனனுக்கு சாரத்தியம் பண்ணுறதுல பகவானுக்கு பிரியம், அப்படி ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணலாம். தேர சுவாமி செலுத்துகிறாள், அர்ஜுனன் உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கான். அஸ்வத்தாமாவை துரத்தின்னு வந்தாள். துரத்தின்னு வந்தால் அஸ்வத்தாமா இனிமேல் நாம் பிழைக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுத்து. அதனால் என்ன பண்ணால், நாமும் அழிய போகிறோம், உலகத்தை முழுக்க சேர்த்து அழிச்சிடுவோம்னு நினச்சிட்டு பிரம்மாஸ்திரத்தை எடுத்து பிரயோகம் பண்ணிவிட்டான். இந்த பிரம்மாஸ்திரத்தை அல்ப தேஜஸ் இருக்கக்கூடியவன்ட்டு பிரயோகம் பண்ணப்படாது, சக்தி இல்லாதவன்ட்டு போய் பிரயோகம் பண்ணால் உலகத்தை முழுக்க எரிச்சிடும்னு துரோணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுற போது சொல்லியிருக்கிறதாக பாரதத்த ஸ்லோகம் இருக்குது. அல்ப தேஜஸி பாதித்தும் ஜெகத் விநிர்தகே ஏதத்து அல்ப தேஜஸி பாதித்தம், உலகத்தை முழுக்க எரிச்சிடும் இந்த பிரம்மாஸ்திரம். அது மாட்டில் நெருப்பை கக்கிண்டு ஆகாசத்தில் நிற்கிறது, உலகம் முழுக்க அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. பிரம்மாஸ்திரம்தான் அஸ்திரங்களுக்குள்ள ரொம்ப வசந்த விஷயம். சஸ்திரம்னு ஒன்றும் அஸ்திரம்னு ஒன்றும், சஸ்திரங்கிறது இன்றைக்கி மாடர்ன் பார்லன்ஸில் சொல்கிறதா இருந்தால் ஒரு மிசைல் ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு பாம்பு இருக்குனாக்க அந்த ஹார்ட்வேர் இருக்குது பாருங்க, அந்த ஹார்ட்வேர் தான் சஸ்திரம். அந்த ஹார்ட்வேரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவையாக இருக்குது. ஏதோ ஒரு டார்கெட் மேலே இந்த மிசைலை கெயிட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவையாக இருக்குது. அந்த சாஃப்ட்வேரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் தான் அஸ்திரம்னு பேர். இன்றைக்கி நாம் அந்த சாஃப்ட்வேர் அதுக்கு என்னெல்லாமோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறா, அதை பழைய காலத்தில் மந்திரம்னு சொல்லி மந்திரத்தால் அந்த அஸ்திரத்தை ஏவி விட்டுடுவாள். பிரம்மாவுக்குரிய மந்திரம் கொண்டு தான் பிரம்மாஸ்திரம். அதே மாதிரி ஆக்னேய அஸ்திரம்னா அக்னிய தேவதையாக கொண்ட அஸ்திரம். இது மாதிரி பசுபத அஸ்திரம் பசுபதியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவனுடைய அனுகிரகத்தால் பிரயோகம் பண்ணக்கூடிய அஸ்திரம் நாராயணாஸ்திரம். இப்படி பல தேவதைகளுக்கு ஒவ்வொரு தேவதையுடைய பேர்லையும் அஸ்திரங்கள்லாம் இருக்குது. இந்த பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டால் நெருப்பை கக்கி நிற்கிறது. அர்ஜுனன் பகவானுடைய சரணத்தில் வந்து விழுந்தான். கிருஷ்ண கிருஷ்ண மகாபாகோ பக்தானாம், நீங்கள் பக்தர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் கதி, வேறு கதியே கிடையாது. உலகம் முழுக்க எரிஞ்சு போகும் போலருக்கு நீங்கள் ரட்சிக்கணும். துவமேகோ தஹ்யமானாம் அபவர்கோசி சம்சுதேகே கிருஷ்ண கிருஷ்ண மகாபாகான்னு ஒரு சில எடிஷன்ஸில் போட்டுவிட்டா, ஆனால் பின்ன பண்ணிவிட்டா. கிருஷ்ண கிருஷ்ண மகாபாகோ பக்தானாம் அபயங்கரா துவமேகோ தக்கியமானாம் அபவர்கோசி சம்சுதேகே. சுவாமி சொன்னாள், நீயும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணினாள். அதாவது துரோணர் என்ன பண்ணார், இந்த பிரம்மாஸ்திரத்தை ஒவ்வொரு மந்திரத்தையும் பிரயோகம் பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம், அதை திருப்பி இழுக்கிறதுக்கு நிவர்த்தனம் பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம். ஒரு சில வருஷங்கள் முன்னாடி இந்த எஸ்டிடி புதுஷா வந்த காலத்தில் பார்த்தேன்னா, அந்த எஸ்டிடியை அன்லாக் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கும், ஜீரோ அது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், அப்புறம் லாக் பண்ணுறதுக்கு ஒன் அது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். அது பண்ணாதான் அப்புறம் அந்த எஸ்டிடியை ஆப்ரேட் பண்ண முடியும் அந்த ஃபோன்லேருந்து. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸுக்கு தான் மிலன்னியல்ஸ்ன்னு சொல்கிறாள், அவளுக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை.
இது ஒரு 20 வருஷம் முன்னாடி அது மாதிரி இருந்தது. அந்த மாதிரி பிரயோகம் பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம், நிவர்த்தனத்துக்கு ஒரு மந்திரம் உண்டு. இந்த பிரயோகம் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான் அஸ்வத்தாமாவுக்கு சொல்லிக் கொடுத்தார். பிரயோகம் நிவர்த்தனம் ரெண்டையும் தன் பிள்ளையை விட பிரியமாக இருக்கக்கூடிய சிஷியனான அர்ஜுனனுக்கு சொல்லி வச்சு விட்டார் துரோணாச்சாரியா. இந்த மாதிரி அர்ஜுனனுக்கு தான் நிவர்த்தனம் தெரியும், அஸ்வத்தாமாவுக்கு நிவர்த்தனம் தெரியாது. ஆனால் நிவர்த்தனம் யார் செய்ய முடியும்னா பிரயோகம் பண்ணவன் தான் திருப்பி இழுக்க முடியும். நீ பிரயோகம் பண்ணு அப்படின்னு விட்டாள். உடனே ஜஹ்யஸ்ததேஜ உன்னத்தம் அஸ்திரோகி அஸ்ததேஜசா நஹ்யஸ்ய அந்யதமம் கிஞ்சிது. இதுக்கு வேற உபாயம் கிடையாது, பிரயோகம் பண்ணு விட்டாள். அர்ஜுனகா உடனே என்ன பண்ணாள், அர்ஜுனகா அத அப உபஸ்பிருஷ்ய பிராமம் பிராமாய சந்ததே. கையில தீர்த்தத்திடுத்து சுத்தம் பண்ணிண்டு வருங்கோ உலகத்தில் தெரிசா பர்ஹாப்ஸ் நத்திங் நியூ அண்டர் த சன். அந்த காலத்தில் ஒரு கர்மா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி அப உபஸ்பிருஷ்யான்னு சொல்லியிருப்பார். தீர்த்தத்திடுத்து கையை சுத்தம் பண்ணிக்கிறது. இப்போ எங்கே போனாலும் சானிடைஸ் யுவர் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிறான். எந்த ஃபோன் எடுத்தாலும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான், கையை அலம்பிக்கோன்னு சொல்கிறான். இது மந்திரத்தால் செய்கிறபோது அதுக்கு சக்தி ஜாஸ்தி. அப உபஸ்பிருஷ்யா அர்ஜுனா அத அப உபஸ்பிருஷ்ய பிராமம் பிராமாய சந்ததே. பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணாள். ரெண்டு ஒன்றோடு ஒன்று ஆகாசத்தில் மோதிர மாதிரி இருக்கிறது. அடுத்த க்ஷணம் என்ன ஏற்படும் தெரியாது, உலகத்துக்கே பிரளயம் வந்துடுமோன்னு கவலைப்படும்படியாக இருக்கிறபோது ரெண்டையும் சேர்த்து இழுந்துட்டாள் சுவாமி. ரெண்டையும் இழுத்துட்டான். இப்போ அஸ்வத்தாமா டிஃபென்ஸ்லெஸ்ஸாக இருக்கான். அவனை கட்டி ஒரு மிருகத்தை போல தேர்காலோட கட்டி இழுத்துன்னு வரேன். இழுத்துன்னு வரக்கூடிய சமயத்தில் சுவாமி வேப்பல் அடிச்சுன்னே வந்தார். இவனை விட்டு வைக்கப்படாது அர்ஜுனா. மைனம் பார்த்தார் ஹசித்ராதும் பிரம்மபந்துமிமம் ஜெகி யோசௌ அநாகச சுப்தானு அபதீன் நிஷிபாதகானு. இவனை விட்டு வைக்கப்படாது பிரம்மபந்து இவன். பிரம்மபந்துனா யாருன்னு நேற்றுக்கே சொன்னேன். பிராமண குலத்தில் வந்து பிராமண மாதா பிதாவுக்கு குழந்தையாக பிறந்துவிட்டான். ஆனால் பிராமணனுக்கு உரிய தர்மங்கள் எதுவும் இல்லை. ஒரு ஸ்நானமோ சந்தியாவந்தனமோ ஜபமோ பூஜையோ ஆச்சாரமோ ஒன்றும் இல்லை. பிராமண கர்ப்பத்தில் வந்து பிறந்துவிட்டான், பிராமண வீரியத்துக்கு பிறந்துவிட்டான்ங்கிற ஒரே காரணம்தான் இருக்குது. அவனுக்கு பிரம்மபந்துன்னு பேர். இவன் பிரம்மபந்துவாக இருக்கான்னு இவனை விட்டு வைக்காத வதம் பண்ணுன்னோ காரணமே இல்லாமல் தூங்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை போய் வதம் பண்ணிவிட்டான். ரா போடுறாவா 10 வர்க்கத்தை சேர்ந்தவன். அவளை விரோதியாக இருந்தால் கூட வதம் பண்ணப்படாதுன்னு இருக்கு சத்திரிய தர்மத்தில். மத்தம் பிரமத்தம் உன்மத்தம் சுத்தம் பாலம் ஸ்திரீயம் ஜடம் பிரபன்னம் விரதம் பீதம் நரிப்பும் ஹந்தி தர்ம விட்டு. சுராபானம் பண்ணி இருக்கக்கூடியவன், கவனக்குறைவாக இருக்கிறவன், ஏதோ காரியத்தில் இருக்கிறவன், உன்மத்தன், பைத்தியம் பிடித்தவன், தூங்கிட்டு இருக்கக்கூடியவன், சின்ன குழந்தை, அதே மாதிரி ஸ்திரீ ஜடமாக இருக்கக்கூடியவன், அதே மாதிரி காலில் வந்து பிரபத்தி பண்ணவன், தேர் இல்லாமல் நிற்கக்கூடியவன். அதனால தான் தேர் இல்லாமல் நிற்கக்கூடிய ராவணனை இன்று போய் போருக்கு நாளைவான்னு சுவாமி அனுப்பிச்சுட்டாள். அதே மாதிரி பயந்து இருக்கக்கூடியவன், பயந்து இருக்கக்கூடியவனை வதம் பண்ணக்கூடாது. இந்த 10 வர்க்கங்களை சேர்ந்தவா, விரோதியாக இருந்தால் கூட வதம் பண்ணக்கூடாது. மத்தம் பிரமத்தம் உன்மத்தம் சுத்தம் பாலம் ஸ்திரீயம் ஜடம் பிரபன்னம் விரதம் பீதம் நரிப்பும் ஹந்தி தர்ம விதுகு ஸ்வப்ராணான்ய பரப்ராணீஹி பிரபுஷ்ணாதி அக்னக்கலஹ தத்வதஹ தஸ்ய ஸ்ரேயஹ யத்தோஷாத்யாத்யதப்புமானி. தூங்கின் இருக்கிறவா குழந்தைகள் ரெண்டு கேட்டகரி அந்த காட்டுகள். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை வதம் பண்ணி விட்டான். தன் பிற உயிர்களை எவன் ஒருத்தன் வதம் பண்றானோ அப்பேற்பட்டவன் அவனுக்கு ஒன்றும் கருணை காட்டுறதுக்கு இல்லை. சொப்ராணான் பரப்ராணிஹி பிரபுஷ்ணாதி அக்னக்கலஹா. அது மாத்திரம் இல்லை, குரு பிரதிஷ்ருதம் சத்யம் பாஹஞ்சாரியை ஸ்ருண்வதோ மம ஆஹரிஷ்யே சிரஸ்தஸ்ய எஸ்தே மானினி புத்திரா. நீ பாஞ்சாலிக்கு ஒரு வாக்கு கொடுத்தியே சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்குள்ள, யார் இந்த கடுமையான பாபத்தை பண்ணாலும் அவன் தலையை கொண்டு உன் காந்த சேகரேன்னு வாக்கு கொடுத்தியே, அந்த வார்த்தையை சத்தியமான நிரூபணம் பண்ணும். இப்படி வேப்பன் அடிச்சுட்டே வராள் சுவாமி. திரௌபதி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டு தேர் வந்துட்டு பசுவத்மா சபத்தம்
ஒரு மிருகத்தை போல கட்டப்பட்டிருக்கக்கூடிய அஸ்வத்தாமா தலகுனிஞ்சிருந்தானாம். அவாங்முகம் கர்ம ஜுகுப்சிதேனா, ரொம்ப கடுமையான பாபத்தை பண்ணும், என்னமா தலை காட்ட முடியும் வழியில. அப்பேற்பட்ட கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஸ்திதியில அஸ்வத்தாமாவை பார்த்து வாஹாமஸ்வபாவா கிருபஜானாமா, பரம கருணையோடு இருக்கக்கூடிய திரௌபதி தன் பர்த்தாவை போய் நமஸ்காரம் பண்ணாளாம். உவாச்சா சகந்தியஸ்ய பந்தனானயனம் சதீஹி முச்சதாம் முச்சதாம் ஏஷா பிராமணோ நிதராம் குரு. இவன் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய கோலத்தை பார்க்க பொறுக்க முடியாத திரௌபதி தன் பர்த்தாவை பார்த்து சொன்னாள், இது விட்டுடுங்கோ விட்டுடுங்கோ, உச்சதாம் உச்சதாம் ஏஷா, பிராமணனா பிறந்து விட்டாள், காயத்ரி ஜபம் பண்ணக்கூடிய பாரம்பரியம், வேதத்தை அத்தியனம் பண்ணக்கூடிய பரம்பரை, எப்போதும் பெரியவா, அவளை போய் நீங்க கட்டுப்படுத்தி கொண்டு வரக்கூடாது. அதோடு கூட சரகசியோ தனுர்வேதா சவிசர்கோபசம்யமா அஸ்திரகிராமச்ச பவதா சிக்ஷிதோ யதனுகிரகாது சயேஷ பகவான் துரோணா பிரஜாரூபேண வர்த்ததே தஸ்யாத்மனோர்தம் பத்ன்யாஸ்தே நான்வகாத்மீரசூ கிருபி. எந்த துரோணாச்சாரியத்தேந்து அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் தனுர்வேதத்தை முழுக்க பலவிதமான அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடியது வித்தையெல்லாம் எந்த துரோணத்தேந்து நீங்கள் கிரகிச்சேளோ அந்த துரோணர் தானே அஸ்வத்தாமா ரூபத்தில் இருக்க. ஆத்மாவை புத்திரநாமாசின்னு வேதம் சொல்லிட்டு, ஒரு அப்பா வேதி இல்லை, புள்ள வேதி இல்லை, அப்பாவுடைய வீரியத்துக்கு பிறந்தவன் தானே அந்த பிள்ளை. இந்த குழந்தை அப்பாவை இழந்த உடனே வீரஸ்வர்க்கம் அடைஞ்சு விட்டார் துரோணர். மகாபாரத யுத்தத்தில் அப்பா இல்லாத குழந்தையா போயிட்டான், தானும் உடன்கட்டை ஏறி உயிரை தியாகம் பண்ணும் நினைச்சாலாம். துரோணருடைய பத்னியாக இருக்கக்கூடிய கிருபி, கிருபருடைய சகோதரி துரோணருக்கு பத்னி, அஸ்வத்தாமாவுக்கு தாயார் கிருபின்னு பேரு. அவ உடன்கட்டை ஏறணும்னு நினைச்சாள். ஏன் உடன்கட்டை ஏறந்தேனா, ஏற்கனவே தகப்பனா இல்லாத குழந்தையா போயிட்டான், நாமும் உயிரிழந்தா, இவன் தாயாரும் இல்லாத குழந்தையா, தாயார் தகப்பனா, ரெண்டு பேரும் இல்லாத குழந்தையா, அனாதையா போயிடுவனேன்னு இவனை உத்தேசம் பண்ணிதான் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்காள். மாரோதீதீஹி கௌதமி பதி தேவதா யதாகம் மிருதவத்சார்த்தா ரோஹோதிமி அஸ்ருமுகி முகு பவத்பிஹி கௌரவம் குலம் பிரிஜினம் நார்கதி பிராப்தும் பூஜ்யம் வந்தியம் அபீக்ஷா. பூஜிக்க வேண்டிய குருவுடைய வம்சத்துக்கு போய் இப்படி ஒரு பெரிய சிரமம் வரும்படியா நீங்க செய்யப்படாது. நான் ஒத்தி புத்திரசோகத்தால் வருத்தப்படுறது இருக்கட்டும், என்ன மாதிரி அந்த கௌதம குலத்துல வந்த கிருபின்னு சொல்லக்கூடியவருடைய தாயார் அவளும் புத்திரசோகத்தால் வருத்தப்படப்படாது, விட்டுடுங்கோ விட்டுடுங்கோன்னு பிரார்த்திச்சாளாம் திரௌபதி. ஒரு தாயாருக்கு தானே இந்த பாவம், உண்மையான பாவம் தாயாருக்கு தானே தெரியும். சாலமந்த வயசுன்னு ஒரு ராஜா பிராச்சீன காலத்துல இருந்ததாக சரித்திரம் சொல்றது. அவன் ரொம்ப மேதாவி, எப்பேற்பட்ட கடுமையான ப்ராப்ளமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவதுன்னு சொல்லுவார். ஒரு சமயம் ரெண்டு ஸ்திரீகள் இந்த சாலமன்ட்டு முன்னாடி வந்துவிட்டான், ஒரே ஒரு குழந்தை இருக்கு, இந்த குழந்தை என்னுடையதுன்னு ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுறா, யாருமே விட்டு கொடுக்குறதா இல்லை. ராஜா என்னதாமோ கேள்வி கேட்டு க்வெஸ்சன் பண்ணி பார்த்தா ரெண்டு பேரும் தே ஆர் ஸ்டிக்கிங் டு தேர் ஓன் ஸ்டாண்ட். ராஜா உடனே சொன்னான், ஒரு ஆளை கூப்பிட்டான், இந்த ரெண்டு ஸ்திரீகளும் யாரும் விட்டு கொடுக்குறதா இல்லை, இந்த ஒரே ஒரு தீர்வு தான் இந்த சமத்துக்கு, குழந்தைய ரெண்டு பாகமாக கத்தியால் விட்டு ஆளுக்கு ஒரு பாகம் எடுத்துகிட்டு போட்டோம்னா. உடனே ஒரு ஸ்திரீ, பரவாயில்லை எனக்கு பாதி குழந்தை கிடைச்சா போகிறோம்னாள். இன்னொரு ஸ்திரீ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு குழந்தை இல்லாட்டா கூட பரவாயில்ல, அவள்கிட்டயே இருக்கட்டும், ஆனால் பத்திரமா இருக்கட்டும், குழந்தை உயிருக்கு ஆபத்து வராமல் இருக்கட்டும்னு சொன்னாள். யார், எனக்கு குழந்தை வேண்டாம், அவளே வச்சுருந்தா பரவாயில்லை, இந்த குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்து வரப்படாதுன்னு சொன்னாலோ அவதான் வாஸ்தவமான தாயார்னு தீர்மானம் பண்ணி அவள்கிட்ட குழந்தைய ஒப்படைச்சான்னு செலுத்தணும். ஏன்னா 10 மாதம் சுமந்திருக்காளோ, அவளுக்கு தான் தெரியும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது. மாரோதீதஸ்ய ஜனனி, அந்த மாதிரி பதியையே தன்னுடைய பர்த்தாவை தெய்வமாக நினைக்கக்கூடிய மகாபதிபதியாக இருக்கக்கூடிய கிருபிக்கு ஒரு புத்திரசோகம். அஸ்வத்தாமா உயிரிழந்தான்னா புத்திரசோகம் வந்துடும், அந்த புத்திரசோகம் வரப்படாது, எனக்கு வந்ததோடு போகட்டும், வேற யாருக்கும் வர வேண்டாம், இப்படி தான் நினைக்கணும். அதனால எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவா, எங்கள் அம்மா பாகவதெல்லாம் படிச்சது கிடையாது, சாதாரண ஒரு குடும்ப ஸ்திரீ தான், இருந்தாலும் நேட்டிவ் விஸ்டம் அந்த ஜென்ரேஷனுக்கு இருந்த நேட்டிவ் விஸ்டம் உண்டு. கஷ்டம் வரும்போது எனக்கு வந்த கஷ்டம் உனக்கு வந்தால் தெரியும்னு சொல்லப்படாது, தவறி போய் கூட நமக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரப்படாதுன்னு பகவானை பிரார்த்திச்சுக்கணும்னு சொல்லுவா. அதனால எனக்கு புத்திரசோகம் வந்தது போகிறோம், கிருபிக்கு புத்திரசோகம் வரப்படாது. மாரோதீதஸ்ய ஜனனி,
गौतमी पति देवता यथाहं मृतवत्सार्था रोहोदिमी अश्रुमुखी मुहु। கிருஷ்ணா திரும்பி பார்த்தார், சுவாமியானா இவனை விட்டு வைக்காதேன்னு சொல்லி கூட்டுன்னு வந்திருக்காள், இங்கே விட்டுடுங்கோ விட்டுடுங்கோன்னு ரொம்ப மன்னாடுறாள் திரௌபதி. பகவானை திரும்பி பார்த்தாள், சுவாமி சொன்னாள், அவ சொன்னது நியாயம்தான். பிரம்மபந்து நகந்தவ்யா ஆததாயி வதார்கணா மயைவ உபயமா ஆம்நாதம் பரிபாகி அனுஷாசனம். பிரம்மபந்துவா இருந்துட்டா கூட அவன் பிராமண சிரேஷ்டனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, பேருக்கு ஒரு பிராமணனாக அந்த மாதிரி பிரம்மபந்துவாக இருந்தாலும் கூட அவனை வதம் பண்ணப்படாது. அதே சமயத்தில் ஆத்ததாய் மகா கடுமையான பாபத்தை பண்ணவர்களை வதம் பண்ணணும்னு இருக்குது. ரெண்டுமே நான் சொன்ன சாஸ்திரம் தான், நான் சொன்ன தர்மம் தான், என்னுடைய சாசனத்தை நீ பரிபாலனம் பண்ணினாள். மயைவ உபயமாம் நாதம் பரிபாகி அனுஷாசனம். இது என்ன தீர்ப்பு? ரெண்டு பக்கத்துலேயும் நியாயம் இருக்குன்னு சொன்னால் இதுக்கு ஒரு ஜட்ஜு வேணுமா, ஒரு ஜஸ்டிஸ் வேணுமா சொல்கிறதுக்கு? யார் வேணால் சொல்லிட்டு போகலாமே. பகவான் அர்ஜுனன் தர்மத்துடைய ஸ்பிரிட்டை புரிஞ்சுட்டுருக்கானா இல்லையான்னு பரீட்சை பண்ணுறாளாம். ஏவம் பரீட்சதா தர்மம் அப்படின்னு ஸ்லோகம் இருக்குது. பரீட்சை பண்ணான் சுவாமி. பகவானுடைய ஹிருதயத்தை உடனே தெரிஞ்சு விட்டான். அர்ஜுனா சகசா ஆக்ஞாய ஹரேகே ஹார்தம் அதாசினா. இடுப்பில் இருக்கக்கூடிய வாழை உருவினான். அம்மாவுடைய தரையில் இருக்கக்கூடிய சிகையை, இந்த சிக்கையில் இருக்கக்கூடிய ரத்னத்தோட சேர்த்து இந்த சிக்கையை வபனம் பண்ணி எடுத்துட்டாலாம். அர்ஜுன சகசாஜ்ஞாய ஹரேகே ஹார்தமதாசினா மணிஜகார மூர்தன்யம் த்விஜஸ்தசகமூர்தஜம். பிராமணனாக பிறந்தவனுக்கு மரண தண்டனை கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கிடையாதுன்னு ஒரு சாஸ்திரம். அவருக்கு சலுகை கொடுக்கறதுக்காக இல்லை, யாரோ ஒருத்தன் அவன் தலையை வாங்கணுமோனோ, தலையை வாங்குறதுக்கு பிரம்மகத்து தோஷம் வரப்படாதுங்கிறதுக்காக. ஆனால் மரணத்தை விட ரொம்ப அவமானத்தை கொடுக்க கொடுத்தா மூணு காரியங்கள் சொன்னாள். வபனம் திரவினா தானம் ஸ்தானாது நிர்யாபணம் ததா ஏஷகி பிரம்ம பந்து நாம் வதோ நாஹ்யோஸ்தி தெய்கிகா. தலையில் இருக்கக்கூடிய சிக்கையை வபனம் பண்ணி எடுத்துட்டா, அதே மாதிரி சொத்தை முழுக்க கான்ஃபிஸ்கேட் பண்ணுறது, ஊரை விட்டு எங்கேயாவது வெளியில் கண்காணாமல் எங்கேயாவது காட்டில் போயிருன்னு அவனை சொசைட்டிலேருந்து ஆஸ்ட்ரசைஸ் பண்ணி விடுறது. இந்த மூணும் மரணத்துக்கு துல்லியமான தண்டனையாகவும் பிராமணனுக்கு. அந்த காலத்தை சிக்கை எடுத்து விட்டா மரணத்தை விட மோசம்னு நினைச்சா, இப்போ சிக்கை வச்சுண்டா மரணத்தை விட மோசம்னு நினைக்கக்கூடிய காலமாக இருக்குது சொல்ல முடியாது. ஏன்னா ஃபேஷனுங்கிறது ஒரு சைக்கிளிக்கல் ப்ராசஸாக இருக்குது. இப்போ எல்லோரும் ஒரு காதுக்கு குண்டலம் போட ஆரம்பிச்சுட்டான், இன்னும் ரெண்டு காதுக்கு வந்து விட்டாக்கா பழைய கால பிராச்சீனமான ஒரு சம்பிரதாயமும் வந்துடும் போலருக்கு தெரியல. வபனம் திரவிணாதானம் ஸ்தானாநிர்யாபணம் ததா ஏஷகி பிரம்ம பந்து நாம் வதோ நாஹ்யோஸ்தி தெய்கிகா. சரி, தப்பிச்சேன் புழைச்சேன்னு போனானே அஸ்வத்தாமா பேசாமல் இருக்கப்படாதா? இந்த வபனம் ஆயிடுச்சுன்னா என்ன, இன்னொரு 6 மாதம் பேசாமல் இருந்தால் தானாக குடும்பி வளர்ந்துட்டு போயிடுறது, அந்த உயிர் பிழைச்சதே நினைக்கப்படாதா? துஷ்டன் அவனுடைய தௌஷ்டியத்தை விடுறது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த வாசனா தோஷம் இருக்கே, எத்தனையோ ஜென்மாக்களாக வந்திருக்கக்கூடிய வாசனா தோஷம் அது ரேஷில் போகுமா? எப்படியாவது பழிவாங்கணும். பாண்டவ பீஜமே உலகத்தில் இல்லை, அதுபடி பண்ணிவிடணும்னு அப்படி ஒரு வேகம் ஏற்பட்டு அபாண்டவாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணானா. அபாண்டவாஸ்திரம்னா இப்போ கூகுளில் போய் ஏதோ சர்ச் சொன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டுறதோனோ, அந்த மாதிரி அபாண்டவாஸ்திரம் தான். பாண்டவ சம்பந்தமே இல்லாமல் உலகத்தை பண்ண முடியாது, பாண்டவ சம்பந்தம் இருக்கிறவா எல்லாரையும் அழிச்சிடும். அந்த மாதிரி ஒரு அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டாள். அந்த சமயத்தில் பகவான் பாண்டவர்களுக்கு உபகாரம் பண்ணுறதுக்காக அங்கேயே வந்து அவளோட சேர்ந்து டேரா போட்டு ரொம்ப நாள் ஆயிடுத்து. குருக்ஷேத்திர யுத்தமெல்லாம் ஆயிடுத்து, தர்மபுத்திர பட்டாபிஷேகம் மேலே பண்ணி வச்சாச்சு. திரும்பி துவாரகைக்கு பகவான் போகணும். அதுக்குள்ள குழந்தைகள் இழந்து போயிருக்காள், உயிரிழந்திருக்காள். அவளுக்காக கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணி கர்மாவெல்லாம் பண்ணாலாம் பாண்டவர்கள். இது அடுத்த அத்தியாயத்தில் தான், 8வது அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் தான் வருது. 7வது அத்தியாயத்திலேயே குழந்தைகளுக்கு தாயாராக இருக்கக்கூடிய திரௌபதி தன் குழந்தைகளை பறிகொடுத்திருக்க துக்கத்தில் கூட வேற ஒரு ஸ்திரீக்கு இந்த மாதிரி துக்கம் வரக்கூடாதுன்னு பிரார்த்திச்சா. அவளுடைய மனசு ரொம்ப பெரிய மனசு, அதை நினச்சிக்கணும். அவள் ட்ரிப்ளிகேன் பிரிவா சொல்லுவாள், தன் குழந்தைகள் சம்ஸ்காரம் கூட ஆகலை, அந்த அஸ்வத்தாமாவுடைய தாயாருக்கு புத்திரசோகம் வரப்படாதுன்னு புருஷன்ட்டு போய் மன்னறினத்துனால தான், இவ்வளவு விசாலமான மனசு இருந்ததுனால தான்
அந்த குடும்பத்தையே ரட்சிக்கிறதுன்னு பகவான் கங்கணம் கட்டியிருந்தார். அடுத்த எட்டாவது அத்தியாயத்துல தான் அப்ளுதாக ஹரிபாதாப்ஜ ரஜப்பூத சரிஜரே, இது எத்தனை வியாக்கியானம் பண்ணாலும் சில பதங்களுக்கெல்லாம் எந்த பாஷையிலையும் அர்த்தம் சொல்ல முடியாது, ஃபுல்லாக அந்த இம்போர்ட்டை கேப்சர் பண்ண முடியாது. தானே நாம் அனுபவிக்கணும், பகவான் குருவாயூரப்பனுடைய கிருப்பை இருக்கணும், அப்படி அனுபவிக்கிற போது ஆஹஹான்னு அனுபவிக்கும்படியாக இருக்கும். இது மாதிரி எத்தனையோ ஸ்லோகங்கள், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் வியாசருடைய வாக்கு வால்மீகியுடைய வாக்கெல்லாம் ஆஹஹான்னு தன்னை மறந்து அனுபவிக்கும்படியான ஸ்லோகங்களாக இருக்குது. அவள் ட்ரிபிளிகேட் புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா சில ஸ்லோகங்கள் படிக்கிறது ஆஹஹான்னு எழுதியே வச்சுருப்பார், சைடில் மார்ஜினில் அப்படி எழுதி வச்சுருப்பார். அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் இது, ஆப்ளுதாக ஹரிபாதாப்ஜ ரஜப்பூத சரிஜரே. கங்கை பகவான் திருவிக்ரமாவதாரம் பண்ண பொழுது திருவிக்ரமமூர்த்தியுடைய ஒரு சரணம் சப்த சொர்க்கலோகங்களை அடைந்து பிரம்மலோகத்தில் போய் நின்ற பொழுது பிரம்மாதன் கமண்டலூர் இருக்கக்கூடிய தீர்த்தத்தால் அந்த பாதத்தை அரம்பி தன் கமண்டலூரையே தேக்கி வச்சிருந்தார். அதுதான் பின்னாடி பூலோகத்தில் கங்கையா ஓடித்துன்னு சரித்திரம், பின்னாடி இந்த சரித்திரம் வரப்போகுது, பாகவதத்திலேயே பின்னாடி வரப்போகுது. பகவானுடைய காலை நம்புற பொழுது அவன் காலில் இருக்கக்கூடிய பாத தூடியும் சேர்ந்து வந்துட்டான் கங்கையோட. பகவானுடைய பாத தூடியால் ரொம்ப பவித்திரமாக போன கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணலாம் பாண்டவர்கள்லாம். அப்ளுதாக அப்ளுதாக ஸ்நானம் பண்ணார்கள் அர்த்தம். அப்ளுதாக ஹரிபாதாப்ஜ ரஜப்பூத சரிஜலேகே, ஸ்நானம் பண்ணி கர்மா குழந்தைகளுக்கு கர்மாலாம் பண்ணிவிட்டாள். பகவான் துவாரகைக்கு திரும்புறதுக்கு தயாராக இருக்காள். பகவானுடைய சாரதி தாருகன்னு பேர், தயாராக தேர வச்சுன்னு இருக்கிறாள். பகவானை வேதவியாசர் முதலிய ரிஷிகள்லாம் கொண்டாடி இருக்காள். உலகங்கள்லாம் அந்த ரிஷிகளை கொண்டாடுறது, உலகம் முழுக்க கொண்டாடக்கூடிய ரிஷிகள் பகவானை கொண்டாடி இருக்காள், பூஜை பண்ணிருக்காள். த்வைபாயநாதிபிர்விப்ரைஹி பூஜிதைஹி பிரதிபூஜிதா கந்தும் கிருதமதிர் பிரம்மன் துவாரகாம் ரதமாஸ்திதா உபதேபே அபிதாவந்தி உத்தராம் பயவிஹ்வதாம். சுவாமி தேர்தேறத்துக்காக ஒரு கால் தேர்தட்டில் இருக்குது, ஒரு கால் பூமியில் இருக்குது. அப்போ உத்தரேன்னு அபிமன்யுடைய பத்னி அவள், விராடராஜாவுடைய பெண். விராடராஜ்யத்தில் அக்ஞாதவாசம் ஒரு வருஷம் இருந்துட்டு கடைசியில் பாண்டவாள் தான் தன்னிடத்துல வந்து மாறு வேஷத்தை அக்ஞாதவாசத்தை அனுஷ்டானம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்ச உடனே விராடராஜா தன்னுடைய பெண்ணாக இருக்கக்கூடிய உத்தரையை அர்ஜுனனுக்கு விவாகம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சார். அர்ஜுனன் சொன்னார், நான் ஒரு வருஷம் பிருகன்னலே என்ற பெயரோடு இருந்து நர்த்தனம் நாட்டியம் சங்கீதம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், எனக்கு சிஷ்யஸ்தானமாக எடுத்து அதனால் சிஷ்ய போய் விவாகம் பண்ணிக்கிறது சரியில்லை, என்னுடைய மாட்டு பெண்ணா என்னுடைய புள்ள அபிமன்யுவுக்கு பத்னியாக ஏற்றுக்கிறேன்னு சொன்னாள். அபிமன்யு சுபத்ருக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த பிள்ளை, அந்த அபிமன்யுவுக்கு பத்னியாக ஏற்றுகிறாள். அபிமன்யு தான் மகாபாரத போரில் வீரஸ்வர்க்கம் அடைஞ்சுட்டாள். அவர் வீரஸ்வர்க்கம் அடைகிறதுக்கு முன்னாடி கர்ப்பமாக இருக்காள் உத்தர. குழந்தை அப்பாவை பார்க்காமல் பாஸ்துமஸ்டேல்டா பிறக்க போகுது, நிறமாச கர்ப்பிணியாக இருக்காள் உத்தர. அபாண்டவாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணானோ அஸ்வத்தாமா, அது எல்லாரையும் பாதிக்கிறது. கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை முக கொண்டு தீர்த்து கட்டுறதுக்காக வருது. தீப்பழம்பாட்டமாக தன்னை வந்து தாக்கக்கூடிய அஸ்திரத்துடைய வேகத்தை தாங்க முடியாமல் நிறமாச கர்ப்பிணி ஓட முடியாமல் ஓடி வந்து தேர்தட்டில் ஒரு காலாக நிற்கக்கூடிய பகவானுடைய சரணத்தில் வந்து விழுந்தாளாம். உபதேபே அபிதாவன் தீம் உத்தராம் பயவிஹ்வதாம் உத்தரா உவாச்சா பாகி பாகி மகாயோகின்னு தேவதேவ ஜகத்பதே நாஹன்யம் த்வதபயம் பஷ்யே யத்ர மிருத்யு பரஸ்பரம் அபித்ரவதி மாமீஷ ஷரஸ்தப்தாயசோ விபோ காமம் தஹது மாம் நாதா மாஹமே கர்ப்போ நிபாத்யதாம். பிரபோ நீங்கள் தான் காப்பாற்றணும், இருதரை கொண்டு எறும்பாக இருக்கேன். யாரோ ஒரு மகாபாபி கடுமையான அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணியிருக்காள், அது அப்படியே தீப்பழம்பாட்டமாக தாக்கிறதுக்காக வருது. உயிரோடு இருந்தாலும் ஆபத்து, என்னை வந்து அழிக்க போகிறது இந்த அஸ்திரம், என்னோட என் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையும் அழிஞ்சு போயிட போகிறது. உயிர் இழந்தாலும் ஆபத்து, உயிர் இழந்தால் அந்த உயிர் இழக்கிற போது என்னோட சேர்ந்து குழந்தையும் அழிஞ்சு போயிடும். உயிரோடு இருந்தால் அஸ்திரத்துக்கு எரியாக போயிடுவேன், உயிர் இழந்தால் மிருத்துக்கு வசமாக போயிடுவேன். இந்த மாதிரி இருக்கிற போது உங்களத்தவரை வேறு கட்சி தெரியவே பாகி பாகி மகாயோகின்னு தேவதேவ ஜெகத்பதே நாண்யம் த்வதபயம் பஷ்யே யத்ர மிருத்யு பரஸ்பரம் அபித்ரவதி மாமீஷ ஷரஸ்தப்தாய சோ விபோ காமம் தஹது மே நாத
காமம் தகதுமாம் நாத மாஹமே கர்ப்போ நிபாத்யதாம். இந்த அஸ்திரத்துக்கு ஏதாவது இறையா கொடுத்தாகணும்னு சொன்னால் என்ன வேணால் அழிச்சிட்டு போட்டோம், என் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய மாத்திரம் அதை அழிக்காமல் நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டாலாம். யார் சொல்லுவா நான் அழிஞ்சு போனால் பரவாயில்லை, என் குழந்தை நல்லா இருந்தால் போதும்னு தாயார் ஒருவள் தான் உலகத்தை சொல்லுவாள். தகப்பனார் கூட நினைக்க மாட்டார், தனக்கு அப்புறம்தான் தன்னுடைய குழந்தையை நினைப்பார். தாயார் ஒருவள் தான், தான் அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, குழந்தை நல்லா இருந்தால் போதும் நினைப்பாள். அதனால தான் கயாஸ்ராத்வத்தை பார்த்தேன்னா அப்பாவுக்கு ஒரே ஒரு பிண்டம், அம்மாவுக்கு மாத்திரம் 16 பிண்டங்கள் மாத்திரு சோடசின்னு சொல்லியிருக்கார். இந்த மண்ணில் வந்து பிறந்தவா யாராக இருந்தாலும் சரி, அம்மாங்கிற ஒரு சொல்லுக்கு எந்த பாஷையாக வேணா இருக்கட்டும், எந்த பாஷையிலையும் தாயாருங்கிற ஒரு சொல்லுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருந்தா அங்கே கண் கலங்காமல் காஞ்ச கண்ணோட பிண்ட பிரதானம் பண்ணவே முடியாது. மாத்திரு பிண்டம் தாமியகம், மாத்திரு பிண்டம் தாமியகம். தன்னையும் அழிச்சுட்டு குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவள், தான் பட்டி இருந்து குழந்தை வயர் நிறைய சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவள் தாயார் தான். தன் உயிரே போனாலும் குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவள் தாயார் ஒருவள் தான். அப்படி வந்து காலில் வந்து விழுந்தாள், காமம் தக துமம் நாத மாஹமே கர்ப்போ நிபாத்யதாம். உடனே சுவாமி பார்த்தாள், இது அபாண்டவிதம் கர்த்தும் திரௌஹுணேகே அஸ்திரம புத்தியதா. துரோணபுத்திரனா இருக்கக்கூடிய அஸ்வத்தாமாவுடைய அஸ்திரம் இது, பாண்டவ பீஜமே உலகத்தில் இல்லாதபடி பண்ணறதுக்காக பிரயோகம் பண்ண அஸ்திரம் தெரிஞ்சுண்டு. வியசனம் வீக்ஷதத்தேஷாம் அனன்ய விஷயாத்மனாம் சுதர்ஷனே நஸ்வாஸ்திரேண ஸ்வாஹனாம் ரக்ஷாம் வியதாத் விபுஹு. தன்னை தவிர வேற கதியே இல்லாமல் தன் தியானமாகவே இருக்கக்கூடிய பாண்டவாளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கஷ்டத்தை பார்த்தாள். பாண்டவாள்லாம் அவாவா ஆயுதத்தை கையில் எடுத்துருக்காள், அவாளையும் போய் தாக்கத்துக்கு தயாராக இருக்கு இந்த அபாண்டவாஸ்திரம். உடனே சுதர்சனேன சுவாஸ்திரேன ஸ்வானாம் ரக்ஷாம் வியதாத் விபுகு. உத்தர மாத்திரம்தான் பகவானுடைய காலில் வந்து விழுந்து கதவுந்தாக இருக்கு ஸ்லோகம். ஆனால் ஸ்வானாம்னு பதம் இருக்கு, ஸ்வானாம்னா பகுவச்சனம், ஸ்வஸ்ய அப்படிங்கிறது ஏகவச்சனம், ஸ்வானாம்ங்கிறது பகுவச்சனம். பகுவச்சனம்னா சம்ஸ்கிருத்தில் இப்போ இம்ப்ளேஸ் மினிமம் ஆஃப் த்ரீ, ஏன்னா த்விவச்சனம் டூயல் நம்பர்னு தனியாக ஒன்று இருக்கிறதுனால. இப்போ மூணு பேரை காப்பாற்றினாள்னு இருக்கே, உத்தரே உத்தரவுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு வாஸ்தவமாக அப்படி ரெண்டாக கணக்கு போடப்படாது. தாயாருடைய கர்ப்பத்திலேருந்து வெளியில் வந்தால் தான் செப்பரேட் என்டிட்டி, அது மட்டும் ஒரே ஒரு நபராக தான் கணக்கு, கர்ப்பிணி ஸ்திரீன்னு தான் கணக்கு. கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக கணக்கு போடுறது வழக்கம் இல்லை. ஆனால் தனியாக அப்படி கணக்கு போட்டால் கூட ரெண்டு பேர் தானே ஆச்சு, மூணு பேர் மினிமம் இருக்கணுமே ஸ்வானாம்னு சொன்னார். என்ன அதாவது மூணு தலைமுறையை காப்பாற்றிருக்காள், மூணு மனுஷால மாத்திரம் இல்லை, பெரிய தலைமுறையாக இருக்கக்கூடிய குந்தி, குந்தியுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய பாண்டவர்கள், இந்த பாண்டவர்களுக்கு அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய உத்தர, உத்தரவுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு, நாலு தலைமுறையை காப்பாற்றிருக்காள் சுவாமி. சுதர்ஷனே நஸ்வாஸ்திரேனே ஸ்வாஹனாம் ரக்ஷாம் வியதாத் விபுஹு. தன்னுடைய சக்கராயுதத்தால் தன் பக்தர்களாக இருக்கக்கூடிய பாண்டவர்களாக குலத்தை முழுக்க ரட்சிச்சாளாம் சுவாமி. இதை பட்டத்திரி போய் ஒரு ஸ்லோகம் 86வது தசகம் முழுக்க மகாபாரதத்தில் நடந்த பல சம்பவங்களை ஒவ்வொன்றையும் ஒரு ஸ்லோகத்தில் சம்மரைஸ் பண்ணி ஒரு ஸ்லோகத்தில் ரெண்டு சம்பவத்தையும் சேர்த்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி சொல்லியிருக்கேன், அதாவது திரௌபதி மான சம்ரக்ஷணம் துர்வாச பிக்ஷை ரெண்டையும் சேர்த்து ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். ஒரு ஸ்லோகத்தில் இந்த விஷயத்தை கேட்டால், சம்சுப்த திரௌபதே லக்ஷபண ஹததியம் திரௌணிமேத்யத்வதுக்த்யா தன்முக்தம் பிராமமஸ்திரம் சமகிருத விஜயோ மௌழிரத்னஞ்சஜஹ்ரே உச்சித்யை பாண்டவானாம் புனரபிச்ச விஷதி உத்தராகர்பமஸ்திரே ரக்ஷன் அங்குஷ்டமாத்ரஹ கில ஜடரமகாஹ சக்கரபாணிஹி விபோத்வம். ஏ குருவாயிரப்பா, இந்த கர்ப்பத்தில் உள்ள இருக்கக்கூடிய சிசுவை ரட்சிக்கிறதுக்கு நீ கர்ப்பத்துக்குள்ள பிரவேசம் பண்ணணும்னு அவசியம் உண்டோ? நீ நினைச்சா போறாதா இந்த குழந்தைக்கும் தாயாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் வரப்படாது, அபாண்டவாஸ்திரம் பிரயோஜனம் இல்லாமல் போகணும்னு சுவாமி இருக்கக்கூடிய இடத்துல நினைச்சா போறாதா? நீ உள்ள போய் நின்னியே அங்குஷ்ட மாத்திரமாக ஒரு கட்டவரல் பரிமாணத்துக்கு உத்தரவுடைய கர்ப்பத்தில் போய் நின்று அந்த சின்ன ரூபத்துக்கு நின்றா அப்புறம் சின்னதாக ஒரு சங்கம், சின்னதாக ஒரு சக்கரம், சின்னதாக ஒரு பத்மம், சின்னதாக ஒரு கதை, அந்த கதையை மாத்திரம் சுழற்றிண்டு நின்னியே எதுக்காக உள்ள போய் நின்று தெரியுமா? பாகவதம் கேட்க போகிறான் குழந்தை, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை 30 வருஷம் கழித்து பாகவதம் கேட்க போகிறான். கர்ப்பத்தில் இருக்கிற போதே அவருக்கு தரிசனம் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம்,
அதோடு கூட அந்த உத்தரையும் ஸ்ரீ உத்தரையுடைய கர்ப்பத்தில் வளர்ந்து வரக்கூடிய குழந்தை பின்னாடி பரீட்சித்துன்னு நாமகரணம் அடைய போகின்ற குழந்தையும் சரி ரெண்டு பேரும் தாயார் உள்ள ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு மாதாவுடைய கர்ப்பத்தை பார்க்காம இருக்கிறதுக்காக அந்த கர்ப்பத்தில் நீ உள்ள போய் நின்னியே ரக்ஷன் அங்குஷ்ட மாத்திரா கில ஜடரமகா சக்கரபாணி விபோத்வம். ஹே விபோன்னு கூப்பிட்டாள். விபுனா சர்வ வியாபின்னு அர்த்தம். எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கக்கூடுவன் தான் விபு. நீ தனியா கர்ப்பத்துக்குள்ள பிரவேசம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் பிரவேசம் பண்ணி தரிசனம் கொடுத்தியே, தாயாருக்கும் குழந்தைக்கும் பெரிய ரட்சையை கொடுத்தியே. இப்படி சுவாமி ரட்சித்த உடனே அப்படியே மீமறந்து போய் கண்ணால் கண்ணீர் பெருக்கி குந்தி ஓடி வந்துட்டாள். சுவாமி இன்னும் ஒரு கால் தேர் தட்டில் ஒரு கால் பூமியில் நிற்கிறாள். அப்படியே குந்தி ஓடி வந்து காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாளாம். நமஸ்தே புருஷம் துவாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்தி. அத்தை இது என்னது? நீங்கள் அத்தை நான் மருமான், எனக்கு மாதாஸ்தானம், அத்தைனா தாயார் அப்போது ஸ்தானம், நான் தான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணோம்னேன். இந்த அத்தை மருமான்னு உறவு சொல்லி கண்ணில் முளாப்பிடிகை தூவி இத்தனை நாளாக ஏமாத்தினதெல்லாம் போரும், இனிமேல் நான் ஏமாந்து போக தயாராக இல்லை. நீ யாரு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சாட்சாத் சர்வேஸ்வரன் புருஷன் நீ, பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய மாயக்கு அப்பாற்பட்டவன். நமஸ்தே புருஷம் துவாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்தி. எந்த ஜீவனுக்கும் கண்ணுக்கு தென்படாமல் உள்ளையும் வெளியிலையும் வியாபிச்சிருக்கக்கூடியவன் நீ. இது வேதமயமான விருட்சத்தில் பழுத்த பழமோனோ? அந்தர்பகிஷ்டதத் சர்வம் வியாப்பியநாராயணஸ்திதா அப்படிங்கிற வேத வாக்கியத்தை அந்தர்பகிரவஸ்திதம். கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை கேட்டுருக்கு போல் இருக்கு. குந்தி ஸ்தோத்திரம் பண்ணுற போது கொள்ளுப்பாட்டி பண்ண ஸ்தோத்திரத்துக்கு கொள்ளு பேரம் வியாக்கியானம் பண்ணுற மாதிரி தசமஸ்கந்தத்தில் முதல் அத்தியாயத்தில் சொல்கிற போது உள்ளையும் வெளியிலையும் எப்படி இருக்காள்னால், உள்ள பகவான் பூருஷனாக இருக்கார், வெளியில் காலரூபியாக இருந்து வெளியில் மனசை செலுத்தக்கூடியவர்களுக்கு மிருத்துவையும் உள்ள மனசை திருப்பக்கூடியவர்களுக்கு அமிர்தமயமான ஞானத்தையும் கொடுக்கிறான்னு அந்தர்பகி பிரயச்சதோ மிருத்யு முதாமிருதஞ்ச மாயா மனுஷ்ய வதஸ்வ வித்வன்னு அப்படின்னு பிரார்த்திக்க போறாள் பிரம்மனிஷ்டாளத்துல. இங்க ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அதிருஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்திதம் மாயா ஜபனிகாச்சன்னம் அக்ஞா அதோக்ஷஜம் அவ்யயம் நரக்ஷசே மூடதிருஷா நடோ நாஹாட்யதரோ யத ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தியோக விதானார்த்தம் கதம் பஷ்யேமகி ஸ்திரியா. நீங்கள் பெரிய நாடகம் நடிக்கக்கூடிய நடிகை நாட்டமாக இருக்கேன். நடிகனாக இருக்கக்கூடவனும் வேஷம் போட்டு விட்டான்னா வாஸ்தவமான வாழ்க்கையில் அவன் யாருன்னு வேஷம் போட்டுருக்கிற போது கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மாதிரி வாஸ்தவத்தை நீங்கள் யாருன்னு என்னமா தெரிஞ்சிக்க முடியும்? நீங்கள் அதோக்ஷஜனாக இருக்கேள். இந்திரியங்களையெல்லாம் வசப்படுத்தி வச்சுருக்கக்கூடவன் தான் அதோக்ஷன். குறையாமல் ஒரு நாளும் உங்கள் பெருமையோ உங்களுடைய சுரூபமோ மாறாமல் குறையாமல் இருக்கு. அவ்வயம் மாயைங்கிற ஒரு போர்வையை போத்தி உங்கள் நிஜஸ்வரூபம் தெரியாதபடி பண்ணிட்டு இருக்கேள். அப்படி இருக்கக்கூடிய உங்களை விஷயம் தெரியாத அக்ஞா ஒன்றும் தெரியாத அக்ஞானியாக இருக்கக்கூடிய நான் என்னமா நான் தெரிஞ்சுக்க முடியும்? பரமஹம்சர்களாக இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு கூட புலப்படாத ஒரு ரூபத்தை ஸ்திரீயாக பிறந்த நான் அவரே நான் என்னமா தெரிஞ்சுக்க முடியும்? ததா பரமஹம்சா நாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தியோக விதானார்த்தம் கதம் பஷ்யேமகி ஸ்திரியா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. உனக்கு நான் நமஸ்காரம் பண்றேன் நாளாம். கிருஷ்ணா இருக்கக்கூடிய உனக்கு வாசுதேவருடைய புத்திரனாக வந்து பிறந்ததுனால வாசுதேவன் என்று திருநாமத்தடைஞ்ச உனக்கு கோவிந்தனா இருக்கக்கூடிய உனக்கு நமஸ்காரம் பண்றேன். தேவகி நந்தனா இருக்கக்கூடிய உனக்கு நமஸ்காரம் பண்றேன். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய நந்தகோபனுடைய புத்திரனா இருக்கக்கூடிய கோவிந்தனானவனுக்கு நமஸ்காரம் பண்றேன். நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹா.
இப்படி நமோ நமகான்னு முடிகிறது ஸ்லோகம். ஆனால் இந்த ஸ்லோகத்தை சொன்ன உடனேயே இப்படி நமஸ்காரம் பண்ணால் போராதுன்னு தோணி போயிடுதான். இந்த நந்தகோபகுமாராயான்னு சொல்கிறபோது மாயனு சாஸ்திரி சொல்லுவார், யாரோ ஒரு பண்டிதர் அதை ரொம்ப வேதாந்தபரமாக வியாக்கியானம் பண்ணுறதுக்கு நினைச்சாரா, அவருக்கு ராத்திரியில் சொப்பனத்தில் பகவான் தோணி நான் இந்த மாதிரி சொன்னேன்னா நந்தகோபனுடைய புத்திரங்கிறது தானே எனக்கு சந்தோஷம், உண்மை யார் இதில் போய் வேதாந்தபரமாக வியாக்கியானம் பண்ண சொன்னாள் அப்படின்னு குழந்தையாக இடையர் பிள்ளையாக இருக்கிறது பகவான் பெருமை கொள்கிறான். அப்பேற்பட்ட பிரபுவுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொன்னால் கடைசியில் 32 அக்ஷரங்களுக்கு உண்டு அனுஷ்டும் விருத்தத்தில் கடைசி 4 அக்ஷரங்கள் தானே நமோ நமகா. 28 அக்ஷரம் சொல்கிற மட்டும் சரீரத்தில் உயிர் தக்கியிருக்குமா தக்கியிருக்காதான்னு யார் சொல்ல முடியும்? அதனால இனிமேல் அடுத்த ஸ்லோகம் பாதத்துக்கு பாதம், உன் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், அது நமஸ்காரத்தோடையும் ஆரம்பிக்கணும் ஒவ்வொரு பாதமும். நம பங்கஜனபாயா நம பங்கஜமாதினே நம பங்கஜனேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜே நம பங்கஜனபாயா. உன்னுடைய நாபியானது ஒரு தாமரையாட்டமா இருக்கு, அதுலேருந்து பிரம்மதேவனாக விபவிச்சார் நம பங்கஜனபாயா. அதனால்தான் தாமரையை போல நாபி இருக்கிறதுனால்தான் பகவானுக்கு பத்மநாபங்கிற ஒரு நாமா, 12 நாமாக்கள் ஒரு நாமா, அந்த பத்மநாபன் தாமோதரன், 11வது நாமா, 12 நாமாக்கள் கேசவாதி துவாதச நாமாக்கள்ல பத்மநாபங்கிறது 11வது நாமா, அந்த நாமா நாபியானது தாமரையை போல இருக்கிறதுனால்தான் நம நம பங்கஜனபாயா. பங்கஜம்னு சொன்னாலும் பத்மம்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான், தாமரைன்னு அர்த்தம். பங்கம்னு சொன்னால் ஷேருன்னு அர்த்தம், ஷேரில் தோணக்கூடிய செந்தாமரைக்கு பங்கஜம்னு பேர். நம பங்கஜனபாயா நம பங்கஜமாலினே தாமரையை மாலை ஆதரிச்சுட்டு இருக்கானாம் சுவாமி, தாமரை மாலை என்ன காட்டலாம் சுவாமி, இதெல்லாம் வாயால் சொல்லாமல் மௌனமாக நமக்கு உபதேசம் பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த தாமரை சேர்த்து உதிச்சாலும் கூட ரொம்ப அழகாக மிருதுவாக அந்த ஷேர் தன்னிடத்தில் வந்து 16 படி அப்படி தனியாக நிற்கிறதோனோ இட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அவே ஃப்ரம் தி க்ரௌடு. அந்த மாதிரி சம்சாரமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஷேர்த்தில் தோணினாலும் கூட தன்னுடைய ஆத்மசுத்தி சித்தசுத்தியை இழக்காமல் யவன் ஒருத்தன் பரம சுத்தமான ஒரு வாழ்க்கை நடத்துகிறானோ, அழகான ஒரு வாழ்க்கை ஸ்பிரிச்சுவலி அழகாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நடத்துகிறானோ, அவன் தாமரை போய் மாதேல பகவானுடைய திருமேனியை நித்தியம் வருடி கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை அடைகிற மாதிரி பகவானுக்கு கிட்டக்கு போய் சேர்ந்து விடுறான்னு காட்டுறதுக்காக நம பங்கஜனபாயா நம பங்கஜமாதினே நம பங்கஜனேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜே. பகவானுடைய 2 கண்ணும் 2 தாமரையை போல இருக்கான், தாமரைக்கு பத்மம்னு பேரு, மகாபத்மம்னு ஒன்று 100 தளங்கள், 100 தளம் இருக்கக்கூடிய தாமரை உண்டு, 1000 தளம் இருக்கக்கூடிய தாமரை உண்டு, அது மகாபத்மம்னு பேரு. அந்த தாமரையை போல இருக்கக்கூடிய 2 கண்களும் என்ன பண்ணுறது தெரியுமா, தாமரைன்னு ஜனபடி ஒரு நீர் திவில ஒன்று இருக்கும், அந்த மாதிரி கருணா ரசமானது ததும்பி நிற்கிறது உன்னுடைய கண்ணில், அந்த பார்வையானது 3 உலகங்களையும் குளிரும்படியாக செஞ்சிருக்கு, அப்பேற்பட்ட கருணா கட்டாட்சமானது அநாதனா இருக்கக்கூடிய என் மேல நீ வருஷிக்கணும்னு கடைசி தசகத்துல போய் பட்டத்திரி 1000 ஸ்லோகங்களுக்கு மேல நாராயணீயத்தை ரச்சனம் பண்ண மகாபிரபு அப்படி போய் கதறினார். உடனே ஆசிரியர் வாக்கா குருவாயர்ப்பன் ஒரு அனுகிரகம் பண்ணாலாம், 1000 ஸ்லோகங்களுக்கு மேல என் பெருமையை பாடின ஒரு பரம பக்தன் தன்னை அநாதன்னு சொன்னா நான் கேட்டுன்னு பேசாம பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், நான் உன்னோட கூட இருக்கிற போது நீ சனாதன் தான் அநாதன் இருந்தேரு, அதுக்கு அமெண்ட்மெண்ட் போடுற மாதிரி சொல்லி அப்புறமா தலையாட்டினாள்னு பெரியவாள் தான் சொல்லுவாள். ஹிருத்யம் பூர்ணானுகம்பாநவமுதுலகரிச்சலபிரூவிலாசைகிநீலஸ்னிக்தபக்ஷ்மாவலிபரிரசிதம் நேத்ரயுக்மம் விபோதேசாந்திரச்சாயம் விஷாலாருணகமலதலாகாரம் ஆமுக்ததாரம் காருண்யாலோகதீராசிசிரிதபுவனம் கஷிப்யதாமயி அநாதே. அப்படி தாமரை போல கண்ணோட இருக்கக்கூடவருக்கு நமஸ்காரம் என்று என்னால் நம பங்கஜனபாயா நம பங்கஜமாலினே நம பங்கஜனேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜகே. திருப்படி 2 தாமரையை போல இருக்கான். பக்தனுக்கு கஷ்டம்னு வந்தா காலில் தான் போய் முதல்ல விழுவன்,
நெஞ்சிலியோ மார்பிலியோ வயத்திலையோ கயிறியோ முகத்திலையோ போய் விழமாட்டான். அவன் என்ன கஷ்டத்துல வரானோ எப்பேற்பட்ட அவஸ்தையில வரானோ தெரியாது. அவனை ஆறுதலா வருடி அவனை அணைத்து அரவணைச்சு அனுகிரகம் பண்ணறதுக்கு மிருதுவா இருக்கணும் பாதம்னு சொல்லி தாமரைய போல ரெண்டு திருவடியோடு இருக்கியே அப்பேற்பட்டவனுக்கு நமஸ்காரம் நாள். நம பங்கஜனபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜகே யதா ரிஷிகேஷ கலேன தேவகி கம்சேன ருத்தா அதிசிதம் சுசார்பிதா விமோசிதாஹஞ்ச சஹாத்மஜா விபோ த்வயைவ நாதேன முகுர் விபத்கணாத். பாகவதமே ஸ்தோத்திர பிரதானமான கிரந்தம், தொட்ட இடங்களெல்லாம் ஸ்தோத்திரம். அந்த முதல் ஸ்துதி முக்கியமான ஸ்துதி குந்தியுடைய ஸ்துதி தான். அந்த மூணு பேர் கிருஷ்ணாவதாரத்தில் கோபஸ்திரீகளை தவிர மூணு ஸ்திரீகள் முக்கியமாக பரமாத்மான பகவான தெரிஞ்சின்றவா. குந்தி ஒன்று, காந்தாரி ஒன்று, திரௌபதி ஒன்று. அந்த குந்தி வாக்கால் இப்படி ஸ்தோத்திரம் பண்ண அந்த ஸ்தோத்திரத்துடைய பெருமை என்னன்னாக்க, பாகவதத்துக்கே தியான ஸ்லோகம் மட்டுமா இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் அமைஞ்சு போயிடுச்சு. வேற எந்த ஸ்துதிக்கும் இல்லாத ஒரு தனி பெருமை இங்க கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாயச. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவா முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகமா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம்னு கூட இப்போ தைரியமாக சொல்ல முடியல. ஒரு காலத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்துருந்தா இந்த ஸ்லோகங்கள்லாம். அவசியம் இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைகள் வாக்கில் இருக்கணும், நமஸ்காரம் பண்ணணும் சுவாமிக்கு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாயச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜே யதா ரிஷிகேஷ. ரிஷிகேஷான்னு கூப்பிட்டாள். ரிஷிகானாம் ஈஷா ரிஷிகேஷா. இந்த பத்மநாப நாமாவுக்கு முந்தின நாமா பத்தாவது நாமா ரிஷிகேஷாங்கிற நாமா. கேசவாதி துவாதச நாமாக்கள்ல ரிஷிகானாம் ஈஷா ரிஷிகேஷா. இந்திரியங்களுக்கெல்லாம் தலைவனா, இந்திரியங்களுக்கெல்லாம் வசப்படுத்தி வச்சிருக்கிறதுனால தான் உனக்கு ரிஷிகேஷன்னு பேரு. ஏ ரிஷிகேஷா, யதா ரிஷிகேஷ கதேன தேவகி கம்சேன ருத்தா அதிசிதம் சுசார்பிதா. உன்னுடைய தாயாரா இருக்கக்கூடிய தேவகி, பரம துஷ்டனா இருக்கக்கூடிய கம்சனுடைய பாதைகால காராகிரக வாசத்தை அனுபவிக்கும்படியாக இருந்து ரொம்ப நாள் கழிச்சுதான் கம்சவதமானப்புறம் அவளை, அவளையும் உன் தகப்பனாரா இருக்கக்கூடிய வசுதேவரையும் விமோச்சனம் பண்ணி வச்ச. அம்மாவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அனுகிரகம் பண்ணனி. இந்த அத்தைக்கும் அத்தையுடைய குழந்தைகளுக்கும் ரொம்ப நாள் காக்க முடியாம வைக்காமல் கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வந்து அனுகிரகம் பண்ணியே எத்தனையோ ஆபத்திலேருந்து காப்பாத்தினியே. யதா ரிஷிகேஷகலேன தேவகி கம்சேன ருத்தா அதிசிரம் சுசார்பிதா விமோசிதாகஞ்ச சகாத்மஜா விபோ த்வயைவ நாஹாதேன முகுர் விபத்கணாத். என்ன மாத்திரம் காப்பாத்துறே, என் குழந்தைகளையும் சேர்த்து காப்பாத்தினியே. சஹாத்மஜா விபோ, எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கக்கூடியவன் நீ, த்வயைவ நீ தான் காப்பாத்தினே. கெட்ட கெட்டக்குடியே கெடும் பட்டக்காலே படும்னு சொல்லுவா. ஆபத்து ஒன்று ரெண்டு இல்லை, மேல மேல கோஷ்டியா அது மாற்ற கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய ஆபத்திலிருந்து விபத்கணாது. அது திரும்பி திரும்பி பல சந்தர்ப்பங்கள்ல வந்திருக்கு. முகுர் விபத்கணாது துவயைவநாதேன முகுர் விபத்கணாது. நாதா அப்படின்னு சொன்னா எதுக்கு நாதாரமா, ஜெகநாதன் அப்படின்னு சொன்னா ஜெகத்துக்கெல்லாம் நாதன் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்ஷ்மி நாதன் சொன்னா லக்ஷ்மிக்கு நாதன் சொல்லலாம். பருமன நாதன் சொன்னாக்க ஸ்வபக்தானாம் விஷயே ந அச்ச எஸ்ய சகா நாதா. அச்சனா ஒரு நிமிஷத்துல பொறுத்து வரேன்னு சொல்றது. பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய விஷயத்துல செத்தை பொறுத்து வரேன்னு இவன் சொல்ல மாட்டானோ. கூப்பிடறதுக்கு முன்னாடி உடனே ஓடி இருந்து ரட்சிக்கிறதுக்கு காத்துன்னு இருப்பனோ. க்ஷிப்ர பிரசாத நிரதன் பேரு. அப்பேற்பட்ட பிரபுவுக்கு தான் நாதன் பேரு. அது யாரோ வேண்டிய ஒரு ஒரு பக்தனுக்கோ ரெண்டு பக்தனுக்கோ இப்படி அனுகிரகம் இல்லை, ஃபேவரட்டிசமே கிடையாது. உலகத்துக்கு முழுக்க நாதனா இருக்க. அதனாலதான் நாதகரே ஜெகநாதகரேன்னு பண்ணினாள் ஜெகதேவ சுவாமிகள். அப்படி நாதனா இருக்கக்கூடிய நீதானே கொஞ்சம் கூட தாமதம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலேருந்து காப்பாத்திரே. யதா ரிஷிகேஷகதேன தேவகி கம்சேன ருத்தா அதிசிரம் சுசார்பிதா விமோசிதாகஞ்ச சகாத்மஜா விபோ
ஸ்வயைவநாதேன முகுர்விபத்கணாத். அந்த ஆபத்து என்னன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தாள். விஷாத்து மகாக்னேகே புருஷாத தர்சனாத் அசத் சபாயாக வனவாச கிருச்சதா மிருதே மிருதே அநேக மகாரதாஸ்திரதா திரௌஹ்ணியஸ்திரதஸ்யாஸ்மகரே அபிரக்ஷிதாக. சின்ன குழந்தைகளா, பாண்டவர்கள் கௌரவர்களா இருக்கிற பொழுது துரியோதனன் பீமன் மேல இருக்கக்கூடிய வைரபாவத்தால விஷங்கலந்து அன்னத்தை கொடுத்து அவனை ஒரேடியா தீர்த்து கட்டிடணும்னு நினைச்ச பொழுது எங்கேயோ கண்ணுக்கு தெரியாமல் நாகலோகத்துல போய் 8 நாள் இருந்துட்டு நாகர்கள் கொடுத்த அமிர்த குடம் 8 குடத்தை பானம் பண்ணி 8000 யானைகளுடைய பலத்தோடு பத்திரமா 8 நாள் கழிச்சு குழந்தை திரும்பி வந்தானே. ஏதோ குழந்தை தன் சாமர்த்தியத்தால் வந்துட்டான்னு நினைச்சேன். அவன் சாமர்த்தியத்தால் வரல, உன் கிருபதானே காப்பாத்திருக்கு. விஷாத் மகாக்னேகே ஏகச்சக்கரமுரத்துல வாசம் பண்ணக்கூடிய சமயத்தில், அப்படியே அதுக்கு முன்னாடியே ஜதுகிரகத்துல வாசம் பண்ற பொழுது, ஜதுகிரகங்கிறது அரக்கு மாளிகை, அரக்கு மாளிகையில வாசம் பண்ற போது 4 பக்கத்துலையும் அக்னி வச்சு எரிச்சு தீர்த்து கட்டுனம்னு துரியோதனன் ஆட ஆரம்பிச்சான். புரோச்சனந்த ஆட அங்க விதுர நினைச்சு ஆளானது சூச்சகமா சொல்லி சுரங்க பாதையா தப்பும்படியா பாண்டவாளுக்கு அனுகிரகம் பண்ணது உன்னுடைய கிருபதாரே. விஷாத்து மகாக்னேகே புருஷாத தர்சனாத். ஏகச்சக்கரபுரத்தை வாசம் பண்ற போதுதான் பகாசுரனை வதம் பண்ணாள் பீமன். பகாசுரன் போகக்கூடிய மனுஷால் எல்லாரையும், அந்த வண்டியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய மாடு உள்பட அதுல இருக்கக்கூடிய ஆகாரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கபலீகரணம் பண்ற, ஒன்னும் ப்ராடக்ட் பேக்கேஜிங் எல்லாத்தையும் தீர்த்து கட்டிட்டு இருக்காமா. அப்பேற்பட்ட துஷ்டனை பீமன் வதம் பண்ணதுக்கு காரணம் உன்னுடைய கிருபதானே புருஷாத தர்சனாத். இது மட்டும் ஸ்பெசிஃபிக்கா இன்ஸ்டன்சஸ் சொல்லிட்டு வந்த குந்தி அடுத்து ஒரு சந்தர்ப்பத்தை சொல்ற போது ஸ்பெசிஃபிக்கா சொல்றதுக்கு நாக்கு கூசி அசத் சபாயாக. அசத்துகளுடைய சதஸ்லேருந்து காப்பாத்தினிய திரௌபதிய, அது யாரை காப்பாத்தினேன்னு கூட சொல்லலை. ஏன்னா அந்த திரௌபதிக்கு ஏற்பட்ட கஷ்டம் என்னன்னு இன்னொரு ஸ்திரீக்கு தானே தெரியும். அதை போய் மறுபடியும் வாயால சொல்லலாமா? அசத்துகளுடைய சதஸ்ல திரௌபதியுடைய மானத்துக்கு ஹானி வராதபடி ரட்சிச்சியே. அசத் சபாயாக வனவாச கிருச்சிலதா. காட்டுல வாசம் பண்ற போது 12 வருஷம் வனவாசம், 1 வருஷம் அக்ஞாத வாசம்னு கங்கணம் கட்டிந்து தான் போட்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு பகவானுக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டு காட்டுல வந்திருக்காள் பாண்டவர்கள்லாம். வாசுதேவ பக்தர்களாக தர்மம் சத்தியம்ங்கிற பாசம் கட்டுப்படுத்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலையில பாண்டவர்கள் வந்திருக்காள் காட்டுக்கு. காட்டில் எத்தனை சிரமங்கள், அக்ஷய பாத்திரம் திரௌபதி சாப்பிட்ற மட்டும் அன்னம் கொடுக்கும், எத்தனை பேர் இருந்தாலும் கொடுக்கும். சூரிய பிரசாதத்தால் தர்மபுத்திரக்கு கிடைச்ச அக்ஷய பாத்திரம் இது. அன்னைக்கு சாப்பிட்டுட்டாள்னா அப்புறம் மறுநாள் தான் கொடுக்கும். துரியோதனுடைய தூண்டுதலால் துர்வாசர் 10,000 சிஷ்யாலோட மத்தியானம் 2 மணிக்கு மேலே திரௌபதி சாப்பிட்டு முடிச்சப்பறம் வந்து நிற்கிறார். வந்து நின்னா 10,000 பேருக்கும் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்காமல் நீங்கள் போஜனம் முடிக்கணும்னு ஆஹ்வானம் வேற பண்ணி விட்டார் தர்மபுத்திரர். பகவானை தவிர வேறு கதி கிடையாது. 9 ஸ்லோகங்களால் பகவான கதை இருக்காள் வனபர்வ அவல பாரதத்தில். உடனே சுவாமி வந்து எனக்கு ஏதாவது ரிஷிக்கிறது குடுங்கிறாள். கொல்லையில வந்து நிற்கிறாள் வாசந்த துர்வாசர். நான் ஸ்நானம் பண்ணி மாத்தியானிக்கு அனுஷ்டானம் பண்ணிட்டு வரேன்னு 10,000 சிஷ்யாளோட பேர்க்காள் பக்கத்தில் இருக்க நதிக்கு. இங்க கொல்லையில வந்து சுவாமி எனக்கு பசிக்கிறதுங்கிறாள். என்ன பண்ண முடியும், நினைச்சு பாருங்கோ. கிருஷ்ணா விளையாடுறியா, விளையாடக்கூடிய நேரமாயுது இது. நான் என்ன பண்ணுவேன், நானே தவிச்சதுக்கேன், நீ வந்து என்கிட்ட ஆகாரம் கேட்டா நான் என்ன பண்ணுவேன். காட்டில் இருக்கேன், இந்த அக்ஷய பாத்திரம் கொடுத்த ஆகாரம் இல்லைன்னா கிடையாது. நீ விளையாடுறியா, நான் விளையாடுறியா, எனக்கு பசி காதரைக்கிறது ஏதாவது கொண்டு வாங்குற. அதான் ரொம்ப பேர் அந்த இடத்த தப்பா நினைச்சிருந்துருக்கா. அதாவது திரௌபதி அக்ஷய பாத்திரத்தை தேய்ச்சி விட்டா, தேய்ச்சப்புறம் கூட ஒரு சாக பாகம், ஒரு கீரை அது மாதிரி ஏதோ சாக்கம்னா கரிகாலம் அர்த்தம். இந்த கரிகால ஒரு பாகம் தேய்க்காம விட்டு போயிருந்ததுன்னு நினைக்கிறான். அவ்வளவு அக்கறையே இல்லாமல் அஸ்ரத்தையா பாத்திரத்தை தேய்ச்சிருக்க மாட்டா, எந்த காரியத்தையும் செஞ்சிருக்க மாட்டா. என்ன அர்த்தம்னா, திரௌபதி சாப்பிட்டாச்சு, இனிமே பாத்திரத்தை இனிமே தான் தேய்ச்சி அலம்பணும். அலம்பரத்துக்கு முன்னாடி, தேய்க்கிறதுக்கு முன்னாடி சுவாமி வந்திருக்காள். அதான் அயுதாகிர புக்குன்னு ஒரு இடத்துல பாகவதத்தில் ஆரம்பத்திலேயே பிரதம ஸ்கந்தத்தை சொல்றாள். அயுதாகிர புக் அப்படின்னு சொன்னாக்க ஆயுதம்னா 10,000. 10,000 சிஷ்யாளுக்கு முன்னாடி பகவான் அப்படி அந்த சாக பாகத்தை எடுத்து பிராப்த சாகான் நமஷ்ணன்னு முனிகணம கிருதாக திருப்தி மந்திரம் வனாந்தே. 6 ஸ்லோகத்துல பட்டத்திரி இந்த விஷயத்தை சொல்லிருக்காள். அன்னாந்த பிராப்த சர்வாம்சஜ முனி சகித திரௌபதி சிந்தித்தோத பிராப்த சாகான் நமஷ்ணன்னு
मुनिगणम कृता तृप्तिमंतम वनहंते। அப்படியே உள்ள பகவான் சாப்பிட்டுட்டாருன்னா, ஏகோ விஷ்ணு மகபூதம் பிருத்தக் பூதானி அநேகஷகா த்ரீலோகான் வியாப்திய பூதாத்மா பும்தே விஸ்வபுக் அவ்யயா அப்படின்னு சமாராதனையில தத்தம் பண்ணுற போது இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கோம். யாரோ நாலு பிராமணால மாத்திர வந்து சமாராதனை சாப்பிட்ற போது பகவான் சர்வேஸ்வரன் திருப்தி அடைகிறான், உலகம் முழுக்க திருப்தி அடைகிறது. ஏன்னா எல்லாருடைய ஹிருதயத்திலையும் பகவான் உள்ள இருக்காள். குக்ஷியில ஜாடராகிரி ஸ்வரூபியா பகவான் இருக்கான். அந்த பகவானே பிரத்யட்சமா வந்து ஒரு சாக பாகத்தை சாப்பிட்ட உடனே 10,000 பேர் ஸ்நானம் பண்ணிட்டு ஏந்திருந்து பார்த்தா மூச்சு விட முடியல. அப்படியே அப்படி மூக்கால மூக்கு மூணு பறிக்க வரும்படியா வய ரொம்பி நாத்துல இருக்கு. இனிமே திரும்பி போனா சாப்பிட முடியாது, சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணிருப்பார் தர்மபுத்திரன்னு சொல்லாமல் கொள்ளாமல் அண்ணண்ட கரபடியா ஏந்து கிளம்பி போயிட்டாள். 10,000 பேரும் துர்வாசரோடு சேர்ந்து கிளம்பி போயிட்டாள்னு சரித்திரம். இப்படி காட்டுல இருக்கிற போது எத்தனை சிரமங்கள்லேருந்து காப்பாத்திருக்கேன். அதே மாதிரி திரௌபதியை கடைசியில் போயிட்டான் ஜெயத்ரதன். அந்த சைந்தவனா இருக்கக்கூடிய ஜெயத்ரதனை பிடிச்சு இழுத்துன்னு வந்துட்டான். திரௌபதி மானத்துக்கு ஹானி வராதபடி காப்பாத்திட்டு வந்துட்டாள். காலத்துல பாண்டவர்கள்லாம் இல்லாத போது ஆசிரமத்து நுழைஞ்சு கடைசியில் போயிட்டான். அப்புறமா பீமன் வந்து வதம் பண்ணியிருப்பான் தர்மபுத்திரர். அந்த சமயத்தை கூட துஷ்சலா துஷ்சலான்னு 100 கௌரவர்களுக்கும் ஒரு சகோதரி, அந்த துஷ்சலாவுடைய புருஷன்தான் இந்த ஜெயத்ரதன். இவனை வதம் பண்ணி விட்டா நம்ம சகோதரிக்கு வைதவியம் வந்துடுமே விட்டுவேன்னு சொன்னாள். இதெல்லாம் பாரதத்துல இருக்கக்கூடிய சரித்திரம். இது மாதிரி எத்தனை கஷ்டங்கள், வனவாச கிருச்சரதா மிருதே மிருதே அநேக மகாரதாஸ்திரதா, இப்படி போர்க்களத்தில் இருக்கிற போது எத்தனை வீரர்கள் அவளை எதிர்த்து நிற்கிற போது ஒவ்வொரு பாணமும் ஒரு பெரிய ஆபத்து தானே. பாண்டவாளுக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழாம காப்பாத்தினாலே பயிரிட்டாள் யுத்தத்துல. யாரு செய்ய முடியும்? பகவான் அங்க இருக்கணும் இல்லை, அவன் நினைச்சா போறோம் மேல ஒரு கீறல் படாது. அவன் நினைச்சான்னா பாக்கி இருக்கிறவாள் கோடிக்கணக்கான சைன்யங்கள் அழிஞ்சு போயிடும். இது ஒன்றும் பகவானுடைய சங்கல்பம் தானே இவ்வளவுக்கும் காரணம். மிருதே மிருதே அநேக மகாரதாஸ்திரதா, அத ஒரு ஸ்லோகத்துல போர்க்களத்துல இருக்கிற போது ஏற்பட்ட 3 விஷயங்களை சம்மரைஸ் பண்ணி ஒரு ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சார் 86வது சிகரத்துல பட்டத்ரி. யுத்தே துரோணஸ்ய ஹஸ்தி ஹஸ்த ஹஸ்தி ஸ்திரதன ரணபக பகரத்தே பகதத்தேதித்தம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷஸ்யாதத்த சக்கர ஸ்தகிதரவி மகா பிரார்த்தய சிந்துராஜம் நாகாஸ்திரே கர்ணமுக்தே க்ஷிதிம் அவனமயன் கேவலம் கிருத்தமௌலிம் தத்ரே தத்ராபி பார்த்தம் கிமிகனகி பவானு பார் பாண்டவானாம் அகர்ஷீத் யுத்தே துரோணஸ் ஹஸ்தி ஸ்திரதர ரணபக ஸ்திரதர பகதத்தேதித்தம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷஸ்யாதத்த வைஷ்ணவாஸ்திரத்தை பகதத்தன்னு கௌரவாள் பக்கத்தில் அவளுக்கு சகாயம் பண்ணுறதுக்காக வந்து அப்படி யுத்தம் பண்ணவன், ரொம்ப வயசான காலத்தில் இருக்கக்கூடியவன் வைஷ்ணவாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டாள். சுவாமி தன்மார்பில் வாங்கிட்டாளாம். யுத்தே துரோணஸ் ஹஸ்தி ஸ்திரதர பகதத்தேரித்தம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷசி ஆதத்த, விஷ்ணுவுடைய அஸ்திரமா இருக்கிறதுனால விஷ்ணுவா இருக்கக்கூடிய பகவானை போய் பாதிக்குமோ, சமணமாயிடுது. அதே மாதிரி இந்த ஜெயந்திரதன் வதம் பண்ணுறதுக்காக தன்னுடைய சக்கரத்தை பிரயோகம் பண்ணி சூரியனே அஸ்தமிச்சு போன மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்தினாரே. வக்ஷஸ்யாதத்த சக்கர ஸ்தகிதரவி மகா பிரார்த்தய சிந்துராஜம். கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் யுத்தம் நடக்கிற பொழுது கர்ணன் நாகாஸ்திரத்தை எடுத்து அர்ஜுனுடைய பொட்டுக்கு குறி வச்சான். பொட்டுக்கு குறி வைக்காத கர்ணனுக்கு சாரத்தியம் பண்ணுறாள் சல்யர். நகுல சகதேவர்களுக்கு மாமா மதுர தேசத்து ராஜா, அவர் சாரத்தியம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அனுபவப்பட்டவர், வேற சாரதி இல்லாததுனால சாரதி புத்திரனாக இருக்கக்கூடிய கர்ணனுக்கு மகாராஜாவாக இருக்கக்கூடிய சல்யர் சாரத்தியம் பண்ணுறார். பொட்டுக்கு குறி வைக்காத கொஞ்சம் மார்ஜின் ஆஃப் எரர் இருக்கட்டும்னார். நீ உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு யுத்தத்தை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுக்காதேன்னு திமுரா சொல்லிவிட்டாள். சுவாமி என்ன பண்ணாள், அப்படி காலார் ஒரு அமுக்கு அமுக்கினால் 4-5 அங்குரம் கீழே இறக்கிட்டு அர்ஜுனுடைய தேர் பொட்டுக்கு குறி வச்சதுனால என்னாச்சு, தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு அன்னைக்கு தான் பழமொழி வந்தது. அர்ஜுனுடைய கிரீடத்தை மாத்திரம் தட்டிட்டு போயிடுத்து அந்த நாகாஸ்திரமானது. அர்ஜுனனுடைய உயிருக்கு ஆபத்து வந்திருக்கணும், கிரீடத்தை மாத்திரம் தட்டிட்டு போயிடுத்து. தத்ரே தத்ரா பிபார்த்தம் நாகாஸ்திரே கர்ணமுக்தே க்ஷிதிம் அவனமயன் கேவலம் கிருத்தமௌரின் தத்ரே தத்ராபி பார்த்தம். பட்டத்திலே பெரிய மகாவித்வானோன்னு அந்த பிரயோக
பிரயோகங்கள்லாம் ரொம்ப அபூர்வமான பிரயோகங்களாக இருக்கு. தத்ரேன்னு சொன்னாக்க த்ரா டு ப்ரொடெக்ட்ங்கிற தாத்துலேருந்து தத்ரே காப்பாத்தினியன்னா தத்ரே அங்கேயும் காப்பாத்தினிய அப்படின்னு சொன்னாங்க. தத்ரே தத்ரா பிப அர்த்தம் கிமிவனகி பவானி பாண்டவானாம் அகர்ஷீத் இப்படி சொல்லிகிட்டே வந்த பட்டத்திரி, பாண்டவாளுக்காக நீ என்னதான் பண்ணதே, பாண்டவாளுக்கு நீ பண்ண உபகாரங்களை எல்லாம் லிஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அது ஒரு பெரிய மகாகாவியமாக மறுபடியும் போயிடும்னு நீ என்னதான் பண்ணலேன்னு ஒரு ரெட்ரிக்கல் குவஸ்டினோடு முடிச்சுட்டாள். தத்ரே தத்ரா பிப அர்த்தம் கிமிவனகி பவானி பாண்டவானாம் அகர்ஷீத் குந்தி தேவி சொல்றாள், மிருதே மிருதே அநேக மகாரதாஸ்திரதா திரௌண்யஸ்திரதாஸ்மஹரே அபிரக்ஷிதாக. இவ்வளவும் போராதுன்னு திரௌணியான அஸ்வத்தாமனுடைய அஸ்திரத்திலிருந்து எங்களை மறுபடியும் காப்பாத்தினே, ரக்ஷிதாக அபிரக்ஷிதாக திரௌண்யஸ்திரதாஸ்மஹரே அபிரக்ஷிதாக. மூலகத்தில் இருக்கக்கூடிய ஆர்த்தியும் திருடக்கூடிய பிரபுனி ஹரின் பேர் கொண்டவன், அப்பேற்பட்ட பிரபு ரக்ஷிச்சியே, திரௌண்யஸ்திரதாஸ்மஹரே அபிரக்ஷிதாக. எனக்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை எங்கள் எல்லாருக்கும் எங்கள் குடும்பத்துக்கே பண்ணம் நாளாம். என்னன்னு கேட்டாள் சுவாமி, விபதசந்து நஸ்வத் தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோ தர்சனம் யத் ஸ்யாத் அபுனர் பவ தர்சனுகு. எங்கள் எல்லாருக்கும் விபத்து வந்துட்டே இருக்கணும், அப்பப்போ வந்துட்டே இருக்கணும்னாள். என்ன ஒரு நிமிஷம் சுவாமியே ஆடி போயிட்டாளா, நீங்கள் அனுபவித்த கஷ்டம் அது ஏழு தலைமுறைக்கு போகாதா, வாய்தவரி கேட்டுட்டா போட்டிருக்கு அத்தை. விபதகா ந சந்து அப்படின்னா விபத்துனா ஆபத்து, ஆபத்தே எங்களுக்கு வரப்படாதுன்னு அர்த்தம். விபதகா சந்து நகா, இந்த நாவுக்கு அப்புறம் ரெண்டு புள்ளியை குத்துட்டா அஸ்மாகம் நகா, எங்கள் எல்லாருக்கும் வரணும்னு அர்த்தம். வாய்தவரி கேட்டுட்டா போட்டிருக்கு அம்மா, மறுபடியும் கேளுங்கோ, நீங்கள் முதல்ல சொன்னதான் நான் மறந்து விடுறேன், மறுபடியும் கேளுங்கோனாலாம். நான் வாய்தவரி கேட்கறே தெரிஞ்சுதான் கேட்டேன், விபத சந்து நகா சஸ்வத்து தத்ர தத்ர ஜகத்குரு. எல்லா விபத்தும் வரணும்னு நான் கேட்கறேன், விபத்து வந்தால் உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்குறியா, எல்லா விபத்தும் வரணும்னு சொல்ல. இந்த ஸ்லோகத்தில் ஒரே ஒரு அக்ஷரம் தான் வியாக்கியானம் பண்ண ஸ்ரீதர், அதாவது எத்துன்னு ஒரு பதம் இருக்கு, யாசு விபத்ஸு, இவ்வளோதான் வியாக்கியானம். யாசு விபத்ஸு பவதகா தர்சனம் சியாது, உன்னை தர்சனம் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விபத்து மாத்திரம் இருந்தால் போதும், எந்த ஆபத்து வரும்போது கூப்பிட்டா நினைச்சா உடனே ஓடி வருவியோ, உன் தர்சனத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய விபத்து மாத்திரம் அப்பப்போ வந்துட்டே இருக்கணும். உன்னை தர்சனம் பண்ணா என்ன லாபம்னு கேட்குறியா, பவதோ தர்சனம் யத் சியாது அபுனர் பவ தர்சனம். உன்னை தர்சனம் பண்ணவன் மறுபடியும் ஒரு மாதாவுடைய கர்ப்பத்தை பார்க்க வேண்டாமே, மறுபடியும் ஜென்மாவை பார்க்க வேண்டாமே. விபதசந்து நஸ்வத்து குந்தி ஒத்திதான் அப்படி பிரார்த்திச்சிருப்பாள், கஷ்டம் வரணும்னு பிரார்த்திச்சவள் குந்தி ஒத்திதான். அதுவும் பகவத் தர்சனத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கஷ்டம், ஒரு சின்ன சிரமத்தை கஷ்டங்கிற சிரமத்தை பொறுத்துட்டு பெரிய லாபமாக இருக்கக்கூடிய பகவான் ஒரு தர்சனம் வேணும்னு நினைச்சவள். விபதசந்து நஸ்வத்து தனக்காக மாத்திரம் கேட்கல, தன் குழந்தைகளுக்கு தன் குடும்பத்துக்கு சேர்த்து நகான்னு பிரார்த்திச்சிருக்காள். விபதசந்து நஸ்வத்து தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோ தர்சனம் யத் ஸ்யாத் அபுனர் பவ தர்சனம் ஜென்மைஸ்வர்யஸ்ருத ஸ்ரீபிஹி யதமான மதப்புமானி நைவார்கத்யபிதாதும் வை துவாம் அகிஞ்சன கோச்சரம். நான் பெரிய குலத்தில் வந்து பிறந்திருக்கேன், பெரிய வேதவித்து பரம்பரை, யஜ்வாக்களுடைய பரம்பரை அப்படின்னு தன்னுடைய ஜென்மாவை நினைச்சு எவன் கர்வப்படுறானோ, தனக்கு இருக்கக்கூடிய சக்தியை நினைச்சு ஐஸ்வர்யத்தை நினைச்சு எவன் ஒருத்தன் கர்வப்படுறானோ, அதே மாதிரி நிறைய சம்பத்து இருக்கு சொத்து இருக்குன்னு நினைச்சு எவன் கர்வப்படுறானோ, நிறைய படிச்சிருக்கோம் வேதம் சாஸ்திரம் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கோம்னு எவன் கர்வப்படுறானோ, அவன் ஒரு நாளும் உங்ககிட்ட கிட்டக்க வர முடியாதுன்னு விட்ட. ஜென்மேஸ்வர்யஸ்ருதஸ்ரீபிஹி யதமான மதப்புமானி நைவார்கத்யபிதா தும்பை துவாம் அகிஞ்சன கோச்சரு. ஏதமான மதகான்னு விட்டாள், நாளுக்கு நாள் திமுது ஜாஸ்தியாக போயிடுமாம், நான் பெரிய குலத்தில் வந்தவன் நிறைய படிச்சிருக்கேன் நிறைய சம்பத்து இருக்குன்னு இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தால் அது கான்ஸ்டண்ட்டாக இருக்காது, அந்த கர்வம் நாளுக்கு நாள் திமுது ஜாஸ்தியாக போகுமாம், அவன் கிட்டக்க வர முடியாது. என்ன துவாம் அகிஞ்சன கோச்சரம், அகிஞ்சனர்களுக்கு மாத்திரம் புலப்படக்கூடிய தெய்வமா நீங்கள் இருக்கேள். அகிஞ்சனன்னா யாரு அப்படின்னா, இந்த அகிஞ்சன சப்தம் நிஷ்கிஞ்சனகா அகிஞ்சனகா ரெண்டும் ஒரே அர்த்தம்தான், பல இடங்களில் பாகவதத்தில் வரும். இதுக்கு ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணுற மாதிரி மகான் சிவன் சார் புஸ்தகத்தில் 9th century AD 841 to 842 AD
போலாண்டில் இருந்த ஒரு தெய்வ சாது பியஸ்த் என்ற தெய்வ சாதுவை பற்றி தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். அந்த சில வரிகள் அகிஞ்சன சப்தத்துக்கு வியாக்கியானம் பண்ணுற மாதிரி இருக்குது. அகிஞ்சனர்கள்னால் நேர் அர்த்தம் ஏழைன்னு அர்த்தம். ஆனால் ஏழைகள் எல்லாரும் அகிஞ்சனர்கள் இல்லை. அகிஞ்சனர்களெல்லாம் ஏழையாக இருப்பா, எல்லா ஏழைகளும் அகிஞ்சனர்கள் இல்லை. ஏழையாக இருக்கக்கூடியதும் சாதாரணமாக நமக்கும் ஒரு நாளைக்கு நிறைய சம்பத்து கிடைக்காதா, நாம் கோடீஸ்வரனாக இருக்க மாட்டோமான்னு ஏங்காத நினைக்காத ஒரு ஏழை இருப்பேன்னா உலகத்தில் யாரோ பல கோடி ஏழைகளில் எவனோ ஒருத்தன் அப்படி பெரிய ஒரு மகானுத்தர் இருக்கார். அந்த ஏழ்மையை குறையாக நினைக்காமல் ஏழ்மையை போக்கிக்கணுங்கிறதுக்கு பிரயத்னமும் பண்ணாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் அவ அகிஞ்சனர்கள்னு பேர். ட்ரிப்ளிகன் பிரிவா எனக்கு ஒரு நாளைக்கு உபதேசம் பண்ணா, தெய்வத்தின் குரலை உங்களுக்கு டைம் கிடைக்கிறோது படிங்கோ, சார் புஸ்தகத்தை ராமாயணம் பாகவதத்தை போல பூஜையோடு சேர்த்து வச்சு பாராயணம் பண்ணுங்கோன்னு எனக்கு அனுகிரகம் பண்ணா. அன்றிலேருந்து எத்தனையோ வருஷங்கள் ஆச்சு, பூஜையோடு சேர்ந்து சிவ பூஜை பஞ்சாயத்தின் பூஜை நடுவில் ஒரு பக்கத்தில் மகாபிரிவா பாதுகை, இன்னொரு பக்கத்தில் இந்த சார் புஸ்தகம். பூஜை முடிஞ்ச உடனே ஏதாவது ஒரு நாலு வரியாவது அந்த புஸ்தகத்துலேருந்து தினம் படிக்கிறதுன்னு பெரியவா காட்டின வழியில் அப்படி அனுஷ்டானம் பண்ணிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு இந்த பாகம், இந்த பியஸ்துங்கிற தெய்வ சாதுவை பற்றி அவள் எழுதியிருக்கக்கூடிய வரிகள் அன்னைக்கு பாராயணத்தில் வந்தது. அன்றைக்கி மத்தியானம் போஜனத்துக்கு அப்புறம் ட்ரிப்ளிகேன் பெரியவாள் தர்சனத்துக்காக போனேன். அப்போ அவள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். 9th century AD போலாண்டில் இருந்த தெய்வ சாது பியஸ்துக்கும் இந்த வரிகள் பொருந்தும், இங்கேயும் பொருந்தும்னு சொன்னேன். இங்கேயும்னா ட்ரிப்ளிகேன் பெரியவாளுக்கும் பொருந்தும். அவள் ஒன்றும் பதில் சொல்ல மௌனமாக இருந்துட்டா. பொருந்தாதுன்னு சொன்னால் பொய்யா போயிடும், பொருந்தும்னு சொன்னால் ஆத்ம பிரசம்சையாக போயிடும். மௌனமாக இருந்துட்டார். அதில் என்ன எழுதியிருக்கார் சார், he was content in his poverty which he had no wish to remove for he had the mature wisdom to realize that freedom from artificial wants is the state most conducive to the practice of virtue and consequently of happiness. ஒரு வார்த்தை வேத வாக்காட்டமா ஒரு அக்ஷரம் மாற்ற முடியாது. He was content in his poverty. நான் அடிக்கடி நினைச்சுக்கிறது உண்டு, most of us, we are not content in our prosperity. The piercing of Deva Sadhu, he was content in his poverty, which he had no wish to remove. And the varmiya pokikkanumnu endha vidhamana prayatnamum pannala. Enna, for he had the mature wisdom to realize that freedom from artificial wants, natural wants, endu rendu moonu dhaan oru manushanukku. Pasikkum bodhu edho aaharam venum, குடிக்கிறதுக்கு தீர்த்தம் வேணும், மானத்தை ரிக்ஷிக்கிறது ஒரு நாலு முறை துண்டாவது இடுப்பில் வேணும், வெயிலுக்கும் மழைக்கும் பனிக்கும் ஒதுங்கிறதுக்கு ஒரு தலைக்கு மேலே ஒரு கூரை, அது சொந்த கூரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, சொந்த கூரியோ வாடகூரியோ ஏதோ ஒன்றும் மேலே ஒரு கூரை வேணும், தெருவில் போய் படுத்துக்க முடியாது. இதெல்லாம் பேசிக் வாண்ட்ஸ், இதெல்லாம் நேச்சுரல் வாண்ட்ஸ். இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸ். இன்றைக்கி நம்முடைய லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தேன்னா 90% குடும்பங்களில் அது ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக தான் இருக்குது. பசிக்கிறவங்க ஏதோ அன்னம் வேணும், வடை வேணும், பாயசம் வேணும், சக்கரை பொங்கல் வேணும், அப்பளம் வேணும் அப்படின்னு கிடையாது. இதை சாப்பிட்டாதான் பசியாதுன்னு ஏதாவது வச்சிருக்காரா சுவாமி? ஒன்றும் இல்லை. ஒரு மோரிஞ்சா சாப்பிட்டாலும் பசியாகும், நீ பெரிய விருந்து சாப்பிட்டாலும் பசியாகும். அதனால் ஆகாரம் வேணுங்கிறது நேச்சுரல் வாண்ட்ஸ். இதுதான் வேணும்னு ஸ்பெசிஃபை பண்ணி கேட்குறது ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸ். இதை விட இன்னும் அதிகமாக ரொம்ப பேருக்கு டைனிங் அவுட், அப்படியே வெளியில் போய் சாப்பிட்றது ஒரு பெரிய ஃபேடாக எடுத்து, ஞாயிற்றுக்கிழமை ஆகிடுச்சுன்னா ஆற்றுல சமைக்கப்படாது, அக்னியை மூட்டப்படாது, ஆசி பாக்கி நாள்னா அக்னி ஆராதனை பண்ணுற மாதிரி, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் அக்னி ஆராதனை பண்ணவான்னான்னு நினைக்கிறான், இங்கேயோ போய் சாப்பிட்றேங்கிறான். ஒரு மாதத்தில் எவ்வளோ செலவாகுமோ ஆற்றுல சமைச்சு சாப்பிட்டா அது ஒரு நாளில் செலவிச்சுட்டு வந்துட்டான்னு சொல்கிறா. அங்கே போயிட்டு வரவாள்லாம் அப்படி சொல்கிறா, ஒரு நாளில் அவ்வளோ செலவாகிடுது அப்படிங்கிறா. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸ் தானே. அப்படி ஏதோ பெரிய டாப் லெவலில் கார்பரேட் என்டிட்டிஸில் இருக்கிறவ க்ளப் மெம்பர்ஷிப்புங்கிறான், அதே மாதிரி நினச்சா பறக்கணுங்கிறான். இதெல்லாம் இது போகாது, அப்புறம் எக்கானமி கிளாஸ் போகாது, பிஸ்னஸ் கிளாஸ், எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் என்னமோலாம் சொல்கிறார். அப்புறம் இன்னும் ரொம்ப சூப்பர் ரிச்சாக இருந்துட்டானா சொந்த பிளேனில் பறக்கணும்னு நினைக்கிறான். இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸ் தானே. பகவான் எது ரொம்ப அத்தியாவசியமாக தேவையோ, அன்னத்துக்கும் தீர்த்தத்துக்கும் வஸ்திரத்துக்கும் யாருக்கும் குறை வைக்க மாட்டார். எங்கே இருந்தாலும் எப்படியாவது கொடுத்துருவார், யாசகத்திலேயாவது கொடுத்துருவார். ஆனால் ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸை பூர்த்தி பண்ணி வைக்கிறேன்னு பகவான் இங்கேயும் யாருக்கும் கேரண்டி கொடுக்கலை. நேச்சுரல் வாண்ட்ஸும் மரம் வச்சவன் தண்ணி விட்டுடுவான். அதனால் ஆர்டிஃபிஷியல் வாண்ட்ஸை திருப்தி பண்ணுறதுக்காக
பிரயத்னம் பண்ணி ஜென்மா முழுக்க வீணா போயின்னு இருக்கு. ஃப்ரீடம் ஃப்ரம் ஆர்டிஃபிஷியல் வான்ஸ் இஸ் தி ஸ்டேட் மோஸ்ட் கன்ஜூசிவ் டு தி ப்ராக்டிஸ் ஆஃப் வர்ச்சு. பணம் ரொம்ப அதிகமாக வந்துட்டா அது திடீர்னு 1 கோடி ரூபாய் விழுந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, அது உடனே இந்த 1 கோடியோ 2 கோடியோ என்ன பண்ண முடியும்னா புத்தி ஓடுமே. 2 கோடி வந்துடுச்சுன்னா அப்புறம் 4 கோடியோ 10 கோடியோ இப்படி பண்ணலாம்னு புத்தி வேலை செய்யும். அப்போ போய் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு, ஒழுக்கத்தை விட்டு விலகாமல் வாழறதுக்கு மனசு தோணாது. அதனால் ஃபார் யூ ஹேட் த மெச்சூர் விஸ்டம் டு ரியலைஸ் தட் ஃப்ரீடம் ஃப்ரம் ஆர்டிஃபிஷியல் வான்ஸ் இஸ் தி ஸ்டேட் மோஸ்ட் கண்டியூசிவ் டு தி ப்ராக்டிஸ் ஆஃப் வர்ச்சூ அண்ட் கான்சிக்வென்ட்லி ஆஃப் ஹாப்பினஸ். எல்லாருக்கும் ஹாப்பினஸ், எல்லாருக்கும் ஆனந்தம் தேவையாக இருக்குது. இந்த ஆனந்தத்துக்கு இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னா, நீ ஒழுக்கந்தவராத வாழ்க்கையை நடத்தினால்தான் ப்ராக்டிஸ் ஆஃப் வர்ச்சு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி நம்ம தாத்தா கொடு தாத்தா எப்படி இருந்தாள்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் டேர்ம்ஸில் வி ஆர் செவரல் டைம்ஸ் பெட்டர் ஆஃப். அப்போ சாதாரண ஒரு கிரகத்தில் கூரை வீட்டில் இருந்திருப்பா. இப்போ மிடில் கிளாஸ் குடும்பங்களில் கூட எல்லாம் மார்பிள் கிரானைட் எல்லாம் போட்டு பளபளன்னு மின்னருது, அந்த பூமியெல்லாம் ஃப்ளோரிங்கெல்லாம் அப்படி மின்னருது. பழைய காலத்தில் ஏதோ இடுப்பில் ஒரு வேஷ்டி, கொடியில் ஒரு வேஷ்டி, போனால் போகிறதுன்னு ரொம்ப அபூர்வமாக 3வது ஒரு வேஷ்டி உள்ளே இருக்கும், எங்கேயாவது வெளியில் போடணும்னா கட்டின்னு போகிறதுக்கு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஒரு வார்ட்ரோப், அது போற மாட்டேங்கிறது. அவள் யாராவது ஹெட் ஆஃப் த ஃபேமிலி புருஷால் ஒருத்தரை மாத்திரம்தான் பாதரட்சையே வச்சுருப்பா. இப்போ ஒருத்தருக்கு 7-8 பாதரட்சை இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துலையும் போய் பார்த்தா ஏதோ அந்த பாட்டா கடையில் இருக்கிற மாதிரி ஒரு நிறைய வரிசையாக இருக்குது. பார்த்தா 2 பேர் தான் இருக்கா அந்த குடும்பத்திலேயே, 2 பேர் தான் இருக்கா. அதே மாதிரி அவள் விறகு எழுப்பதையும் குமுட்டி எழுப்பதையுமே சமைச்சிருந்தா. இப்போ கேஸ் மாத்திரம் இல்லை, என்னதாமோ குக்கிங் ரேஞ்ச், மைக்ரோவேவ், என்னதாமோ சொல்கிறா. நிமிஷமாக ஆயிடுறது சிரமம் இல்லாமல் நீ போய் அதை அந்த அக்னியை பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அது மாட்டில் தானாக ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் எல்லாமும் வந்துடுச்சு. பழைய காலத்தில் 50 குடம் 100 குடம் ஜலம் கணத்துலேருந்து இறைச்சி, பல் தேய்க்கிறதுலேருந்து சரீரத்தை சுத்தம் பண்ணிக்கிறதுலேருந்து, ஸ்நானத்துலேருந்து, வேஷ்டி துவைக்கிறதுலேருந்து, சமையல்லேருந்து, குடிக்கிறதுலேருந்து, எல்லாத்துக்கும் இந்த கணத்துலேருந்து இறைச்சினா எடுத்துப்பா. இன்னைக்கு குழாயை திருப்பினா நமக்கு ஒரு பக்கத்தில் பச்சை ஜலம், ஒரு பக்கத்தில் வெந்நீர், இது இருந்தும் கலந்து வர முடியா. பழைய காலத்தில் ஏதோ டேப்னு சொல்லுவா, இப்போ டேப்னு யாரும் சொல்கிறதே இல்லை. அதுக்கு தனியாக ஏதோ ஒரு வார்த்தை இப்படி சொல்கிறான், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அப்படிங்கிறான். அதை பார்த்தா சில கிரகங்கள் வந்து பாத்ரூம் போய் கால் அமைக்கிறதுக்காக போனாக்கே நான் முதல்லையே அவள்கிட்ட கேட்டு விடுது எந்த குழாயில் எந்த ஜலம் வரும்னு. ஏன்னா ஏர்பிளேன் ஒரு காக்பிட் ஆட்டமாக இருக்குது, திடீர்னு நம்ம ஏதாவது ஒரு குழாயில் தருகி தலையில் ஒரு அடியாக பரிசீச்சு கொடுத்தனாக்க அப்புறம் ஈரத்தோட பிரவேசத்துக்கு போக முடியாதோன்னு நானும் முன்னாடியே கேட்டுட்டு விடுறது. எல்லா ஜலத்தையும் கணத்துலேருந்து இறைச்சி எடுத்துட்டா நம்ம எல்லாத்துக்கும் இப்போ குழாயை திருப்பினா உடனே இது வெந்நீரும் சரி, தண்ணி தனியாக இருக்கக்கூடிய வெறிஞ்சலமும் சரி, இதெல்லாம் சேர்ந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு சௌரியங்கள் தான் நமக்கு ஏற்பட்டிருக்கு. எல்லா சௌரியங்களும் இருக்குது. ஆனால் அவளை போல் மாதத்துக்கு 3 ரூபா 5 ரூபா சம்பளம் வாங்கினவாள்லாம் உண்டு, வெறும் 3 ரூபா. ஆனால் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி பார்த்தேன்னா கூட அது, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 3 ரூபா 5 ரூபா சம்பளம் இருக்கிற போது பவுனுக்கு 13 ரூபா இருந்தது. இதெல்லாம் எங்கள் குடும்பத்தை பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, 13 ரூபா பவுன் இருந்திருக்கு. இன்னைக்கு 40,000 ரூபா பவுன் வரும்போது இவனுக்கு 4 லட்சம் ரூபா சம்பளம் ப்ரொஃபஷனலாக இருக்கிறது. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு பார்த்தா கூட அவள் சம்பாதிச்சது போல 10 மடங்கு அதிகமாக சம்பாதிக்கிறோம். ஆனால் அவளுக்கு இருந்த மனசாந்தியில் 100%, 1000%, 1000% நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. நமக்கு அவள் மாதிரி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு கேட்ஜெட் வந்துடுச்சு. அம்மி ஆட்டுக்கதை வச்சுன்னு சிரமப்பட வேண்டாம். துணி துவக்கிறதுக்காக கை கடுக்க முடியாது, புரிய வேண்டாம். எல்லாம் ட்ரை பண்ணி கொடுத்து உணர்த்துறதுக்கு இன்னும் மிஷின் வரல, அது நாம தான் உணர்த்தி ஆகணும். பாக்கி எல்லாத்துக்கும் மிஷின் வந்து கொடுத்து இவ்வளோ சௌரியங்கள் இருந்து 1000%, அவ முன்னோர்களுடைய மனசாந்தியில் நமக்கு இல்லையே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நாம் விசாரம் பண்ணி பார்த்துருக்கோமா? விசாரம் பண்ணி பார்த்தோம்னா 2 காரணங்கள் தான் முக்கியமாக தோணும். ஒன்றும் அவ பாபத்துக்கு பயந்து பாபம் பண்ணப்படாதுன்னு நேர்மையை விட்டு விலகாமல் வாழ்ந்தார்கள் முதல் காரணம். 2வது, எது கிடைச்சாலும் பகவானுடைய பிரசாதம் போருங்கிற அலம் புத்தி இருந்தது, அதனால அவ மனசாந்தியோடு இருந்தா. இந்த 2ம் நாம இழந்ததுனால போருங்கிற திருப்தியும் இல்லை, பாபத்தை பண்ணப்படாதுங்கிற எண்ணமும் இல்லை, அதனால மனசாந்தியை இழந்துட்டோம். இப்படி
ஹாப்பினஸுக்கு என்ன காரணம்னா ப்ராக்டிஸ் ஆஃப் வர்ச்சியூ அண்ட் கான்சிக்வென்ட்லி ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்னு சார் எழுதின வாக்குறது இதுதான் தாத்பரியம். நீ தர்ம மார்க்கத்தை விட்டு ஒழுக்கத்தை விட்டு விலகாமல் இருந்தால் தான் மனசாந்தியோடு இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இதை தெரிஞ்சின்ற பியஸ்து வறுமையை போக்கிக்கணும்னு பிரயத்னம் பண்ணல, அதில் திருப்தியாக இருந்துட்டார். இந்த நாலு வரிகள் சேர்ந்து அகிஞ்சன ஒரு லட்சணம் என்னன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஹி வாஸ் கண்டென்ட் இன் இஸ் பாவர்ட்டி விச் ஹி ஹேட் நோ விஷ் டு ரிமூவ் ஃபார் ஹி ஹேட் த மெச்சூர் விஸ்டம் டு ரியலைஸ் தட் ஃப்ரீடம் ஃப்ரம் ஆர்டிஃபிஷியல் வாண்ட் இஸ் தி ஸ்டேட் மோஸ்ட் கண்டியூசிவ் டு தி ப்ராக்டிஸ் ஆஃப் வர்ச்சு அண்ட் கான்சிக்வென்ட்லி ஆஃப் ஹாப்பினஸ். அப்படி அகிஞ்சனர்களுக்கு மாத்திரம் புலப்படக்கூடியவன் நீ, பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டேன், நிறைய படிச்சிருக்கேன், நிறைய சொத்து இருக்குன்னு நினச்சி கர்வப்படக்கூடுவன் உன்னை என்னமா அடைய முடியும்? ஜென்மீஸ்வரிய ஸ்ருதஸ்ரீபிகி யதமான மதப்புமானு நைவார்கதி அபிதாதும் வை துவாம் அகிஞ்சன கோச்சரம் நமஹ அகிஞ்சன வித்தாயே நிவிருத்த குணவிருத்தயே ஆத்மா ராமாய சாந்தாயே கைஹி வல்யபதயே நமஹ. அகிஞ்சனர்களுக்கு நீதான் தனமா இருக்கே, நிவிருத்த குணவிருத்தயே சத்துவம் ரஜஸு தமசுங்கிற மூணு குணங்களும் அடங்கி அது இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் மறைஞ்சு போகிற பொழுதுதான் பகவானுடைய ஸ்வரூபம் பிரகாசிக்கிறது. ஆத்மாராமனாக இருக்கக்கூடிய பிரபு நீங்கள், கைவல்யமாக இருக்கக்கூடிய மோட்சத்தை வாரி விதரணம் பண்ணக்கூடிய பிரபு நமஹா அகிஞ்சன வித்தாய. அப்பேற்பட்ட உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். நமஹா அகிஞ்சன வித்தாய நிவிருத்த குணவிருத்தயே. இந்த அகிஞ்சன வித்தாயங்கிறது பாண்டவாளுக்கு ரொம்பவே பொருந்தும், குந்திக்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னா 12 வருஷம் வனவாசத்தையும் 13வது வருஷம் அக்ஞானவாசத்தையும் மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் பகவான் அப்பப்போ வந்து துவைத்தவனம் காமியகவனம்னு 2 வனம் மாறி மாறி வாசம் பண்ணிருக்காள். வனவாசத்தில் பகவான் அப்பப்போ வந்து தரிசனம் கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டு போவாள். அப்போ பாண்டவாள்கிட்ட என்ன இருந்தது? ஒன்றும் கிடையாது. அக்ஷயபாத்திரம் இருக்கிறதுனால சாப்பாடு, இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அது சாப்பாடு, அது ஒன்றும் 3 மணி நேரத்துக்கு ஒருத்தையும் சாப்பாடு கொடுத்துட்டுருக்காது. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறை தான் கொடுக்கும். இந்த நிலையில அவளுக்கு எது தனம்னா பகவான் பக்கத்தில் இருக்கா, நமக்கு உறுதுணையாக நிற்கிறான்ங்கிறது தான் பெரிய சொத்து. அகிஞ்சனர்களாக இருந்த பாண்டவர்களுக்கு பகவான் தான் மித்தமாக இருந்தான். நமோ அகிஞ்சன வித்தாய நிவிருத்த குணவிருத்த ஏ ஆத்மா ராமாய சாந்தாய கைஹிவல்யபதயே நம. சாந்தகான்னு சொன்னால் மனசு அடங்கி இருக்கக்கூடியவன் அர்த்தம். மனசே மனசை கடந்து போன நிலை தான் பிரம்மத்துடைய நிலை. ஆத்மா ராமாய சாந்தாய கைஹிவல்யபதயே நம கோப்யாததே த்வயி கிருதாகசிதாமதாவது யாஹதே மிருஷாஸ்ரு கலிதாஞ்சன சம்பிரமாட்சம் வக்த்ரம் நினீய பவபா பயபாவனயாஸ்திதஸ்ய சாஹமாம் விமோகயதி பீரபி யத் விபேதி. நீ சின்ன குழந்தையா இருக்கிறோது உன்னை உரலோட கட்டி போடணும்னு நினைச்சாலே உங்க அம்மா யசோதை அப்ப பயந்தவனப்போ பாசாங்க பண்ணியே, அந்த கோலம் சத்தியமா? இன்னைக்கு பெரிய பயத்திலிருந்து எங்களெல்லாம் காப்பாத்தினியே, உன்னை கண்டு பயமே பயந்து ஓடுமே, இந்த கோலம் சத்தியமா? எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. கோப்யாததே தொய்கிருதாக சிதாமதாவது யாத்தே தசாஸ்ரு யாத்தே மிருஷாஸ்ரு கலிதாஞ்சன சம்பிரமாட்சம் வக்த்ரம் நினீய பயபாவனயாஸ்திதஸ்ய சாஹமாம் விமோகயதி பீஹிரபி யத் விபேதி ஷிண்வந்தி காயந்தி கிணந்தி அபிஷ்ணசா ஸ்மரந்தி நந்தந்தி தவேகிதம் ஜனாஹ தேஹேயேவ பஷ்யந்தி அசிரேண தாவகம் பவ பிரவாஹோ பரமம் பதாம்புஜம். உங்க சரணம் எப்படி இருக்குனாக்க, உன் சரணத்தில் வந்துட்டா அப்புறம் பிறவி பிணிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரவாகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சா மறுபடியும் ஜென்மம் எடுக்க வேண்டாம். அந்த சரணத்தை யார் பார்க்குறா, யார் அடைகிறா அப்படின்னாக்க, யார் எப்போதும் உன்னுடைய அனந்த கல்யாண குணங்களை காதால் கேட்டுண்டு ஷின்வந்தி காயந்தி வாக்கார கீர்த்தனம் பண்ணிண்டு கிருணந்தி ஸ்தோத்திரம் பண்ணிண்டு அப்படியே ஸ்மரந்தி மனசால நினைச்சுண்டு யாராவது உன்னுடைய குணங்களை பற்றி உன்னுடைய பெருமை எடுத்து சொன்னால் அதை சந்தோஷப்பட்டுண்டு நந்தந்தி ஷின்வந்தி காயந்தி கிருணந்தி அபிஷ்ணசா ஸ்மரந்தி நந்தந்தி தவேகிதம் ஜனாக தேஹேயேவ. அவ மாத்திரம்தான் அடைகிறான் சரணத்தை, வேற யாரும் அடைகிறது இல்லையே. தேஹேயேவ பஷ்யந்தி எவ்வளோ சீக்கிரமாக அடைகிறாள் தெரியுமா? சீக்கிரமாக அடைகிறாளாம். அச்சிரேண தேஹேயேவ பஷ்யந்தி அச்சிரேண தாவகம்
பவம் பிரவாகோபரமம் பதாம்புஜம் சில பேர் கேச்சிதாகு அஜம் ஜாதம் ஒரு விஷ்ணு வம்சத்தை வந்து நீ பிறந்திருக்கிறதாக சொல்றா சில பேர் மதகசே வச்சந்தனம் மலைய பிரபதத்தை சந்திரன் தோன்ற மாதிரி தோன்றினதாக சொல்றாள் இன்னும் சில பிரிவா என்ன சொல்றா தெரியுமா பவேஸ்மின் கிருஷ்யமானாம் அவித்யா காம கர்மபிஹி ஸ்ரவண ஸ்மரணார்ஹாணி கரிஷ்யன் இத்தி கேச்சனா இந்த சம்சார பந்தத்துல ரொம்ப கிளேசத்தை அனுபவிச்சுருக்காள் இந்த சிரமங்கள்லாம் எப்படி வந்ததுன்னாக்க ஜென்மாந்தரத்துல பண்ண கர்மாவார கஷ்டம் வந்திருக்கு அந்த கர்மா எதனால பண்ணாள்னா அவித்யால தன்னை தவிர ஆத்மாவை தவிர வேற ஒரு சுரூபம் இருக்கு ரெண்டாவது ஒரு தத்துவம் இருக்குன்னு நினைச்சதுனால்தான் இந்த ரெண்டாவது வஸ்து ஆசையால அவித்யால ஆசையால கர்மா அந்த கர்மாவால ஜென்மா ஜென்மாவில கிளேஷம் அந்த அவித்யை எதனால வந்ததுனாக்க அது அனாதியா வந்திருக்கு எதனால அவித்யை வந்ததுன்னு சொல்ல முடியாது எத்தனையோ யுகங்களாக முதல் ஜென்மாவிலேருந்து அப்படி தொடர்ந்து வந்திருக்கு அனாதி அவித்யா வாசனையான்னு அதனால்தான் சங்கல்பத்தில் சொல்கிறோம் அவித்யால ஆசை ஆசையால கர்மா கர்மாவால ஜென்மா ஜென்மாவை கஷ்டம் இந்த ஜென்மாவில் மறுபடியும் அவித்யா பந்தம் தொடர்ந்து வரதுனால மறுபடியும் அவித்யா மறுபடியும் காமம் மறுபடியும் கர்மா மறுபடியும் ஜென்மா இது ஒரு முடியாத ஒரு சக்கரமா சுத்தின்றே இருக்கு இதுலேருந்து வெளிப்படணும்னா ஈஸ்வர கிருபையால ஞானம் ஏற்படணும் அவித்யக்கு நேர் மாற்று மருந்தா இருக்கக்கூடியது வித்யா சத்வித்யா இருக்கக்கூடிய ஞானம் அந்த ஞானம் பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்கு அந்த பகவானை நாம தியானம் பண்ணா பகவான் ஆராதனம் பண்ணா அந்த ஞானத்தை அனுகிரகம் பண்ணுவான் அந்த பகவானை ஆராதிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான மார்க்கம் அவனுடைய அனந்த கல்யாண குணங்களை எல்லாம் காதால கேட்கறது அவனுடைய திவ்ய நாமாக்களை வாக்கால கீர்த்தனம் பண்ணுறது அவனுடைய மங்கள சுரூபத்தை ஹிருதயத்தில் தியானம் பண்ணுறது இப்படியெல்லாம் தியானம் பண்ணும் இப்படியெல்லாம் கீர்த்தனம் பண்ணும் சிரவணம் பண்ணோம்னா அவன் கிருஷ்ணாதி அவதாரங்களுக்கெல்லாம் பண்ணால்தானே அந்த அவதார சரித்திரங்களை நாம் கேட்க முடியும் கீர்த்தனம் பண்ண முடியும் ஸ்மரிக்க முடியும் அதனால நீ அவதாரம் பண்ணதே நாங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஒரு ரூபம் இருக்கணும் கீர்த்தனம் பண்ணுறதுக்கு ஒரு நாமா இருக்கணும் சிரவணம் பண்ணுறதுக்கு சரித்திரங்கள் இருக்கணுங்கிறதுக்காக தான் நீ அவதாரம் பண்ணிருக்க அந்த மாதிரி சிரவண ஸ்மரணங்கள்லாம் பண்ணி உன்னுடைய கிருபையை அடைஞ்சு உன் கிருபையால் ஞானம் ஏற்பட்டு அவித்யக்கு நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ஞானத்தால இந்த ஆசையை போக்கிண்டு ஆசையால் வரக்கூடிய கர்மா கர்மாவால் வரக்கூடிய ஜென்மபந்தத்தை போக்கிக்கணுங்கிறதுக்காகவே அவதாரம் பண்ணிருக்கே அப்படின்னு சில பெரியவாள்லாம் சொல்றா பவேஸ்மின் கிருஷ்யமானாம் அவித்யா காம கர்மபிகி ஸ்ரவண ஸ்மரணார்ஹாணி கரிஷ்யன் இதி கேச்சனா இது குந்தியுடைய சொந்த உக்திதான் ஆனால் நம்ம சம்பிரதாயம் எப்போதுமே எனக்கு இப்படி தோணுறதுன்னு சொல்கிறது இல்லை பெரியவாள்லாம் இப்படி சொல்லியிருக்கான்னு சொல்கிறது தான் சாஸ்திர மரியாதை இத்தி கேச்சனா இப்படி சில பேர் சொல்கிறா மல்லியூர் சங்கரன் நம்பூதிரின்னு ஒரு பெரியவா இருந்தா 2500 சப்தாகம் பண்ணவா பாகவத ஹம்சம்னு பேர் நான் கேரளாவில் ஒரு இடத்துல பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கிற போது மல்லியூருக்கு அவள் தர்ஷனம் பண்ணுறதுக்காக போயிருந்தேன் அங்கே ஏற்பாடு பண்ணவா அழிச்சின்னு போனான் ரொம்ப பிரியமாக வரவேற்று இங்கே வந்திருக்கேடே ஏதாவது ஒரு மணி நேரம் சொல்லுங்கோடேன்னா என்ன சொல்லணும்னு கேட்டேன் குந்தி ஸ்துதி சொல்லுங்கோடேன்னு சொன்னார் குந்தி ஸ்துதி ஒரு மணி நேரம் பிரவச்சனம் பண்ணித்தங்க அப்போ அவா சொன்னால் இந்த விஷயத்தை நேற்றுக்கு ஆரம்பத்தில் பார்க்கும்போது 6 கேள்விகள் கேட்டார்கள் சௌனகாதிகள்னு ஆரம்பித்தோமோனோ அதில் ஜாதோ எஸ்ய சிகீர்ஷையான்னு இருக்கு சிகீர்ஷானா கர்த்துமிச்சா சிகீர்ஷா எதை செய்யறதுக்காக ஆசைப்பட்டுண்டு பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணார்னு கேள்வி இருக்கு எதை செய்யறதுக்காக ஆசைப்பட்டாருங்கிறது தசமஸ்கந்தம் 90 அத்தியாயங்கள் கிருஷ்ண சரித்திரத்தை பேசுகிற போது சொல்லலை இந்த 90 அத்தியாயங்கள்லையும் அவதாரம் பண்ணத்தை சொன்னாள் பல வீரர்கள் பல சரித்திரங்கள்லாம் சொன்னாள் எதை செய்யறதுக்காக கிருஷ்ணாவதாரம் பண்ணாங்கிறத டைரக்டாக ஸ்பெசிஃபிக்காக ஆன்சர் பண்ணல ஏன் ஆன்சர் பண்ணலன்னா குந்தி ஸ்துதியில எதை செய்யறதுக்காக கிருஷ்ணாவதாரம் பண்ணாள் சுவாமின்னு சொல்லிவிட்டாள் அதாவது பகவான் அவதாரம் பண்ணி பல வீரர்களை எல்லாம் செஞ்சால்தான் அந்த லீலைகளை சிரவணம் பண்ணி கீர்த்தனம் பண்ணி ஸ்மரணம் பண்ணி அதனால் பகவானுடைய கிருப்பையால் நமக்கு ஞானம் ஏற்பட்டு இந்த சம்சார பந்தத்திலேருந்து கரையேற்றிக்க முடியும்னு நம்ம கரையேற்றி வைக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் இப்படி லீலைகள்லாம் பண்ணியிருக்காருன்னு குந்தியுடைய அபிப்பிராயம் குந்தி ஸ்துதியில் இருக்குது இங்கே சொன்னதுனால அங்கே தசமஸ்கந்தத்தில் தனியாக சொல்லேன்னு அவள் மல்லியூர் நம்பூதிரி வாக்கால் எனக்கு சொன்னால் அன்றைக்கி ரொம்ப ரசமாக இருந்த இந்த விஷயம் பவேஸ்மின் கிருஷ்யமான அபித்யா காம கர்மபிகி சவண ஸ்மரணார்ஹாணி கரிஷ்யன் இதி கேச்சனஹா அத விஸ்வேஷ விஸ்வாத்மன்
विश्वमूर्ते स्वकेशु मे स्नेहपाशमिमं चिंधि दृढ़ पांडुषु वृष्णिषु நீங்கள் ஒரு பெரிய அனுகிரகத்தை பண்ணும், உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கக்கூடிய விஸ்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய நீ ஒரு அனுகிரகம் பண்ணும். என்னுடைய குழந்தைகள் பாண்டவர்கள் எனக்கு சேர்ந்தவர்கள், இந்த விஷ்ணிகள் இப்படி என்ன சேர்ந்தவாங்கிற எண்ணம் இருக்கே, என்னுடைய மனுஷாளுங்கிற எண்ணத்தை நன்னாக வேரோட கத்து செறிஞ்சுடணும். ஸ்னேகபாசம் இமம் சிந்தி திருடம் பாண்டுஷு விஷ்ணுஷு, அவள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்னேகத்தையும் பாசத்தையும் நீ கத்து செறியணும்னா. துவேஷத்தை கூட விட்டுடலாம். ரொம்ப 80 வயசு 90 வயசு ஆயிடுத்து, இனிமே யாருக்கும் துவேஷப்பட்டு பிரயோஜனம் இல்லைன்னு ஏதோ ரொம்ப சம்ஸ்கார பலம் இருந்ததுனாக்க அந்த மாதிரி ஒரு பக்கம் வரலாம். ஆனால் 90 வயசுல கூட பேரம் பேத்தி மேலே, குழு பேரம் குழு பேத்தி மேலே அப்போ பாசம் போகுமா? உன் கிருபையால பாசம் போகணும்னு 93வது தசகத்தில் பட்டத்திரி பந்து ஸ்தேகம் விஜக்யாம் தவகி கருணையா துய் உபாவேஷிதாத்மா சர்வம் ஜக்வா சரேயம் சகதமபி ஜகத்வீக்ஷமாய விலாசம் நானாத்வாத் பிராந்தி ஜன்யாத் சதிகது குணதோஷாவபோதே விதுர்வா வியாசேதோ வா கதம் தௌ த்வயி நிகிதமதேகே வீதவைஷம்ய புத்தேகே. உன் கிருபையால் தான் பாசம் விலகணும். என்னுடைய பந்துக்கள் என் குழந்தைகள்ங்கிற பாசத்தை கத்திரிச்சிருக்கணும். ஸ்னேக பாசம் இமம் சிந்தி திருடம் பாண்டுஷு விஷ்ணிஷு. அந்த பாஷம் இது வந்து நேச்சர் அபார்ஸ் அ வேக்வம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று உண்டு. இந்த பாஷத்தை இங்கே இருக்கிற இந்த பாஷத்தை எடுத்துட்டா அதுக்கு வேற எங்கேயாவது ஒரு வடிகால் வேணுமே அந்த பாஷத்துக்கு, எங்கே போய் சேரணும்னா தொய்யுமே அனன்ய விஷயா மதிர் மதுபதே அசகிருத்து ரதிமுத்வகதா கங்கே ஊகமுதந்தி. கங்கா பிரவாகத்தை போல கங்கை ஓகம் உதன்பதி, சமுத்திரத்தில் போய் சேரக்கூடிய கங்கையை போல வேற எண்ணத்துக்கே இடம் இல்லாமல் அனன்ய விஷயா என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விருத்தி முழுக்க பக்தியா உன் சரணத்தில் ஈடுபடணும். தொய்யுமே அனன்ய விஷயா மதிர் மதுபதே அசகிருத்து ரதிமுத்வகதா கங்கே ஓகம் உதன்பதி ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண சக விஷ்ணி ரிஷப அவனித்ரு ராஜன்ய வம்சதகனா அனபவர்க வீரிய கோவிந்த கோத்விஜ சுரார்த்தி ஹராவதார யோகேஸ்வர அகில குரோ பகவன் நமஸ்தே. அதாவது பகவானுடைய நாமாவை கீர்த்தனம் பண்ணி சிரவணம் பண்ணிட்டு இருக்கிறவாள் தான் அவன் சரணத்தை போய் பார்க்கிறாள். அந்த ஸ்லோகம் முன்னாடி சொன்னாலும் அந்த பகவானை எப்படி பஜனம் பண்ணணுங்கிறது ஒரே பகவன் நாமாவா ஒரு ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம் குந்தி ஸ்துதியில ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண சகா, கிருஷ்ணன்னா பாபத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய நாமா, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு ஒரு நாமா, அதனால கிருஷ்ண சகா விஷ்ணி ரிஷபா விஷ்ணிகளுக்குள்ள சிரேஷ்டமா தோணினியே அவனித்ரு ராஜன்ய வம்சதகனா, பூமிக்கு பாரமா தோணி இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாரையும் தகனம் பண்ணக்கூடிய எரிக்கக்கூடிய காட்டு தீயாட்டமா வந்தவன் நீ அனபவர்க வீர்யா, உன்னுடைய வீரியத்தை யாராவது அளக்க முடியுமா? கோவிந்த கோத்விஜ சுரார்த்திகரவதாரா, கோவர்தன உத்தாரணம் பண்ணி கோவிந்தன் என்ற திருநாமத்தோட பிரகாசிக்க போகின்ற பிரபு அவதாரம் பண்ற போது அப்படி கோவர்தன உத்தாரணம் பண்ண போறான்னு தெரியாது. இங்க குந்தி ஸ்தோத்திரம் பண்ற போது கோவர்தன உத்தாரணம் எல்லாம் ஆனப்பன்தான் ஸ்தோத்திரம் பண்ற. கோவிந்த கோத்விஜ சுரார்த்திகரவதாரா, பசுக்களுக்கும் பிராமணோத்தமர்களுக்கும் தேவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆபத்தெல்லாம் போக்குறதுக்காக அவதாரம் பண்ண பிரபு யோகேஸ்வரனா இருக்கக்கூடிய உனக்கு நமஸ்காரம் என்றேன் யோகேஸ்வரா அகில குரு பகவன் நமஸ்தே. உலகத்துல சமஸ்த ஜீவராசிகளுக்கும் குருவா இருக்கக்கூடியவங்களுக்கு நமஸ்காரம் என்றேன் அகில குரு பகவன் நமஸ்தேன்னு நமஸ்காரம் பண்ணவா ரெண்டு பேர் பாகவதத்துல, ஒன்னு குந்தி மற்றொன்று கஜேந்திரன். கஜேந்திரன் ஸ்துதியில நாராயணா அகில குரு பகவன் நமஸ்தே, இங்க குந்தி ஸ்துதியில யோகேஸ்வரா அகில குரு பகவன் நமஸ்தே. என்ன யோக சக்தியால கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தையையும் அந்த தாயாரையும் இந்த குடும்பத்தை முழுக்க யோகசக்தியால பகவான் ரட்சிச்சாரோனோ, அஸ்வத்தாமா பிரயோகம் பண்ண அபாண்டபாஸ்திரத்துக்கு பதிலாக வேற ஒரு அஸ்தத்தை பிரயோகம் பண்ணல, யோகசக்தியால பகவான் ரட்சிச்சதுனால யோகேஸ்வர அகில குரு பகவன் நமஸ்தே. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஸ்லோகங்கள் பகவன் நாமாவே வர்ஷிக்கக்கூடிய ஸ்லோகங்களா இருக்கும். அதனாலதான் பாகவதத்துக்கு தனி பெருமை இது. இன்னைக்கு சப்தாகம் முடிச்சா நாளைக்கு மறுபடியும் ஆரம்பிக்கலாம்னு தோணும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த நாமாக்கள் தான் வர்ஷிக்கிறதா, ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண சக விஷ்ணி ரிஷப
అవనిదృగ్రాహజన్యవంశదహన అనపవర్గవీర్య గోవింద గోద్విజ సురార్చిహరావతార యోగేశ్వర అఖిల గురో భగవన్ నమస్తే. ఆరంభిక్కిరబోదు నమస్కారత్తు ఆరంభించింది. స్తుతీని సున్నా స్తోత్రం ஒரு குணவா அண்டே இருக்கக்கூடிய குணங்களை சொல்றதுதான் ஸ்தோத்திரம். குணினிஷ்ட குணாபிதானம் ஸ்தோத்திரம். ஆனா ஸ்துதின்னு பேரை தவிர நமஸ்காரத்துல ஆரம்பம், நமஸ்காரத்துல முடியறது. ஆரம்பிக்கிற போது நமஸ்தேன்னு ஆரம்பிச்சார். நமஸ்தேனா நான் நமஸ்காரம் பண்றேன்னு அர்த்தம். அதுல கூட நான் வாண்டாம்னு கடைசியில முடிக்கிற போது உனக்கு நமஸ்காரம் முடிச்சுட்டாள். யோகேஸ்வரா அகில குரு பகவன் நமஸ்தே ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண சக ரிஷ்ணி ரிஷப அவனிதிருக்ராஜன்ய வம்சதகன அனபவர்கவீர்யா கோவிந்த கோத்விஜ சுரார்த்திஹராவதார யோகேஸ்வர அகில குரோ பகவன் நமஸ்தே. நமஸ்காரத்தை ஆரம்பிச்ச குந்தி ஸ்துதி நமஸ்காரத்திலேயே முடிகிறது. பிருத்தயா இத்தம் கதபதைஹி பரிணூதா கிலோதயா மந்தம் ஜகாச வைகுண்டா மோகயன் இவ மாயா. இப்படி குந்தி தேவி ஸ்தோத்திரம் பண்ண உடனே ஒரு புன்சிரிப்போட அனுகிரகம் பண்ணாளாம் சுவாமி. உலகத்தை முழுக்க மயக்கக்கூடிய புன்சிரிப்பு மோகயன்யிபமாயா. அப்படி மௌனமா இருந்து புன்சிரிப்போட அனுகிரகம் பண்ணாள் குந்தி தேவிக்கும் அங்க கூட இருக்கிறா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணாள்னு சொல்லி குந்தி ஸ்துதியோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. நாளைக்கு பீஷ்மஸ்துதி, ஒவ்வொன்றும் ஒரு ரத்னம். பீஷ்மஸ்துதி அவகாசத்தை பொறுத்து மேற்கொண்டு சரித்திரம் தொடர்ந்து பார்க்கணும். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். ஐரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்தி மிருதே சதுர விசார துரி நம சிவதூத கிருத பிரமதாதிபதே துரித துரி கதுராசய துர்மதி தானவதூத கிருதாந்தமதே ஜய ஜய ஹே மகிஷாசுர மர்த்தினி ரம்ய கபர்தினி சைனசுதே பாபவதாபர கோபசமனஹர்த்தாஸ்வாசகர பாச மிருது ஹாச ருசிராஸ்யம் ரோகஜய போக பய வேகஹரமேகம் வாதபுரநாத விமமாதனுஹ்ருதஜ்ஜே நித்யன்னதாத்ரே ச மஹீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைஹி நிஷி பூஜிதாய மாத்ராச்ச பித்ராச்ச ததா உத்தவேனே சம்பூஜிதாயஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பாயச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். கோபிகாஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீசத்குருஸ்வாமினஹ ஜே. ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம். லோகாஸ் சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரி கமலே ரதிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்க பிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஞேஷாக்ஷுத கோவிந்த
माधवानन्तकेशव कृष्ण विष्णु ऋषिकेश वासुदेव नमोस्तुते श्रीहरये नमः गुरुवायूरप्पं शरणं नारायण अखिलगुरो भगवन्नमस्ते वासुदेव कामाक्षि गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षि गुरुवर्य पादुके शरणं। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। राजाधिराजाय प्रसज्ञसाधिने नमो भजन् वैशिष्ठवनाय सजरे रक्षा रक्षांतरे ओम खदा ओम खदा ओम खदा।